ஓகே. ஹரிணி மாதாஜி வந்து அவங்களும் அட்டன் பண்றோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அவங்க இவங்க எல்லாரும் முக்காசு இந்த வடிவுக்கரசு மாதாஜி சொல்றாங்க. யாரோ பிரபு பேர் சொல்றாங்க. பிரபு அவங்களுக்கு சரியா தெரியல யாருன்றது. ஹரிணி மாதாஜி வந்து அவங்களும் அட்டன் பண்றோம். நான் சொன்னேன் கண்டிப்பா எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. 2வது இப்ப ஸ்லோகா ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு. பட் அவங்க யாரும் வரல. அப்புறமா வருவாங்களா என்னன்றது தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு ஒரு நம்பர் கொடுத்துருந்தீங்க மாதாஜி, அவங்கள ஃபோன் பண்ணேன். அவங்க பேரு செந்தில் குமாராம், புனேல இருக்காங்களாம். அவங்க வந்து இப்ப வந்து லெவல் 2ல இருக்காங்களாம். ஓகே. டெய்லி வந்து 16 ரவுண்டு நான் எப்படி முடிச்சிருவேன் அப்படின்னாங்க. அவங்க கிட்ஸ சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. கிட் செஷனுக்கு என்ரோல் பண்ண சொல்லுங்க. கிட் செஷன் என்ரோல் பண்ண சொல்லுங்க. ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி அவங்க அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து ஸ்லோகா கிளாஸ்னு ஒண்ணு ஆரம்பிச்சு சொல்லி கொடுக்கறதுனால அதுலயே பஜன்ஸும் சொல்லி கொடுத்துருவாங்க இல்லையா? அப்ப லெவல் 2ல நம்ம சொல்லி கொடுக்க வேண்டாம்ல, விட்டுடலாமா? நீங்க வந்து ஒரு பர்டிகுலர் பஜனை வந்து ரிப்பீட் பண்ண வேணும். அவங்க வந்து நிதானமா எல்லாரையும் பாட வச்சு போவாங்க. நீங்க அப்படி கிடையாது இல்லையா? சம்சார தாவா மட்டும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸ் ஆரம்பிச்சுட்டா. ஒரு ஸ்டான்ஸாவ சொல்லி கொடுங்க. நீங்க மேண்டேட்டரி, அதாவது இதெல்லாம் நீங்க அத்தியாவசியமா தெரிஞ்சுட்டே ஆகணும். அங்க வந்து ஆப்ஷனல் கூட சொல்லி கொடுப்பாங்க. ஓகே. இப்ப வந்து ஜீவ ஜாகோ வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? ஆனா நம்ம காலையில மங்களாரத்திக்கு வந்து துளசி மல்லிகா மாதாஜி, உங்க இதுல நான் சேர்ந்துக்கட்டுமா? மாதாஜி என்னது மாதாஜி, நான் வந்து லெவல் 2 கிளாஸ் மாதாஜி, நீங்க வரீங்க அதுக்கு? லெவல் 2 கிளாஸ் டீச்சர் அவங்க சொல்லி கொடுக்கறது. மாதாஜி நீங்க உங்களுக்கு ஒரு 4 பேர் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. நீங்க எனக்கு எங்க பேருன்னு தெரியல மாதாஜி. எக்ஸல் ஷீட் உங்களுக்கு பக்தி வைபப்ல போட்டிருக்கோம்ல மாதாஜி. இவங்க எல்லாம் இப்ப பிரேமா ஓபன் ராணி தான் இருக்கு, பிரேமா இல்லையே. முதல்ல ஃபர்ஸ்ட் பேரு உங்க தான் இருக்கு. மேல படிங்க. முதல்ல இருக்கா? சரி சரி. ஃபர்ஸ்ட் பேரு உங்களுக்கு தான் இருக்கு. பாருங்க. சரி. உங்களோட சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு வந்து மகாலட்சுமி மாதாஜியை போட சொன்னேன் நானு. தெரியல, ஏன்னா அவங்க கிளாஸ் அட்டென்ட் பண்றது இல்ல இல்லையா, அதனால. எனக்கு வந்து பத்மராஜா மாதாஜி வந்தாங்க, மணிமேகலை மாதாஜி வந்தாங்க நீ கூட. ஓகே. ஓகே, ஃபைன். நம்ம இப்போ கிளாஸுக்கு போகலாம். எத்தனை ஸ்லோகம் முடிச்சோம்? 5 ஸ்லோகம் தானே முடிச்சோம் நம்ம போன வாரம். ஆமா மாதாஜி, இப்ப நீங்க 6ல இருந்து ஆரம்பிக்கணும். 6 ஆரம்பிக்கணும். 16 வரலும் போகலாம். இல்ல 6 6 எழுதி வச்சிருக்கேன். 6 16 வந்து இது கிருஷ்ணா புக். நீங்க 16 இதுல கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. ஓகே. வரல, போன தடவை இருந்தா. ஐ திங்க் பின்னாடி ஏதோ பாட்டு பாடிட்டு இருக்கு. கொஞ்சம் டிவி இருக்கிறவங்க மியூட்ல போயிடுங்க. தேங்க்யூ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते
गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्। ओके, नादयतो वयाधाय क्लेशा दैवभूतात्महेतवा अजातशत्राव अभवान् जन्तूनां राज्ञि कर्हिचेत्। यस्, वासिंगो प्रेम माताजी वासिंग। ம். ट्रांसलेशन ஆ, परफेक्ट। சரி. மொழிபெயர்ப்பு. அரசரே, எதிரிகளே இல்லை என்பதால் எந்த சமயத்திலும் ஜீவராசிகள் மனவேதனைகளாலோ வியாதிகளாலோ அதிகமான உஷ்ணத்தினாலோ குளிராலோ பாதிக்கப்படுவதில்லை. பொருளுரை: மனிதனிடம் அகிம்சையை பின்பற்ற ஏழை மிருகங்களை கொல்பவனாகவோ அல்லது அவற்றின் எதிரியாகவோ இருப்பதென்பது பிசாசுகளின் தத்துவமாகும். இக்கலியுகத்தில் ஏழை மிருகங்களிடம் விரோதம் காணப்படுவதால் அவை எப்பொழுதும் கவலைக்கிடமான நிலையிலேயே உள்ளன. ஏழை மிருகங்களை கொல்லும் பாவம் மனித சமூகத்தின் மீது திணிக்கப்படுகிறது. இதனால் மனிதர்களிடையே யுத்தமோ அல்லது குளிர் வெப்பம் ஆகியவற்றின் துன்பமோ எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. யுதிஷ்ட மகாராஜனின் காலத்தில் தனிப்பட்ட அரசாங்கங்கள் இருந்த போதிலும் வெவ்வேறு நாடுகள் இருக்கவில்லை. முழு உலகமும் ஒன்றுபட்டு இருந்தது. மேலும் யுதிஷ்டரை போன்ற பயிற்சி பெற்ற பேரரசரின் ஆட்சியில் உலகம் இருப்பதால் உலகம் மக்கள் அனைவரும் கவலை, வியாதி, கடும் குளிர், வெப்பம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டனர். அரசர்கள் பொருளாதாரத்தில் நன்கு முன்னேறியவர்களாகவும் ஆரோக்கியம் உள்ளவர்களாகவும் தெய்வ சக்தியாலோ அல்லது பிற ஜீவராசிகளாலோ அல்லது உடல் மற்றும் மன கிளேசங்களோ தொல்லைக்கு உட்படாதவர்களாகவும் இருந்தனர். கெட்ட அரசன் நாட்டை கெடுப்பான், கெட்ட மனைவி வீட்டை கெடுப்பாள் என்று பழமொழி ஒன்று உள்ளது. இவ்வுண்மை இந்த இடத்திற்கும் பொருந்தும். அரசர் பக்தி உள்ளவராகவும் பகவானுக்கும் முனிவர்களுக்கும் கீழ்ப்படிந்தவராகவும் இருந்தார். அவருக்கு எதிரிகளே இருக்கவில்லை. மேலும் அவர் பகவானின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாக இருந்ததால் அவரால் பாதுகாக்கப்பட்டவராகவும் இருந்தார். இக்காரணங்களினால் அல்லது அவரது பிரதிநிதிகளாலும் நேரடியாக பாதுகாக்கப்பட்டவராகவும் இருந்தனர். ஒருவர் பக்தி உள்ளவராகவும் பகவானால் அங்கீகரிக்கப்பட்டவராகவும் இருக்க வேண்டும். இல்லையெனில் அவரது பாதுகாப்பில் உள்ள மற்றவர்களை அவரால் மகிழ்விக்க முடியாது. மனிதன் மற்றும் பகவான் ஆகியோருக்கிடையில், மனிதன் மற்றும் இயற்கை ஆகியவற்றிற்கிடையிலும் முழு ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். இதற்கு யுதிஷ்ட மகாராஜன் மிகவும் உதாரணமாவார். இந்நிலை உலகம் முழுவதும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் செழுமையையும் கொண்டு வரும். இன்றைய வாழ்க்கை வழக்கமாக உள்ள ஒருவரை ஒருவர் சுரண்ட பார்க்கும் மனோநிலையானது துன்பத்தை மட்டுமே கொண்டு வரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா நம்முடைய நாட்டு நடப்பையே சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? அதாவது இந்த புவி இப்ப எவ்வாறு இயங்கி கொண்டிருக்கிறது என்பதை பற்றி ரொம்ப அழகா பார்க்கலாம் இல்லையா? இப்போ அதாவது வளர்ச்சி அடைந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகள், இனிமே வளர்ச்சியுற வேண்டிய நாடுகள் என்று இருக்கிறது இல்லையா? கருணை உள்ளம் என்பது எல்லோருக்கும் இருக்கணும். கருணை இல்லாம நாம அடுத்தவங்களது அபகரிக்கணும்னு நினைச்சோம்னா அந்த கோட்டா கண்டிப்பா ஏதோ ஒரு ஜென்மத்துல நம்ம கிட்ட அபகரிக்கணும். இத ஒரு ஜோக்காவே கூட நான் முன்னாடி இதனுடைய தாற்பயம் எனக்கு தெரியாது. அதாவது கிருஷ்ண உணர்வுக்கு வர்றதுக்கு முன்னாடி தெரியாது. எங்க பிரபு பிசினஸ்ல பாத்தீங்கன்னாக்கா சம் பீப்புள் வாங்கிட்டு கொடுக்காம போனவங்க உண்டு. ஓகே, அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சிக்காக ஹெல்ப் கேட்டவங்க உண்டு.
அதுக்கெல்லாம் அவர் கொடுத்துருப்பார். ஆனா அவங்க கடைசியில வந்து அவங்களே ஒரு பெரிய எனிமி மாதிரி, கேட்க போனா அவங்களே எனிமியா இருக்காங்க. ஸோ அப்பெல்லாம் நான் சொல்லுவேன், நீ போன ஜென்மத்துல அவங்களே நீ ஏமாத்தி இருப்ப, அதனாலதான் இந்த ஜென்மத்துல உன்னுடைய கோட்டா அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா எனக்கு இது எப்படி சொல்லணும்ன்றது தெரியாது. ஆனா கண்டிப்பா இது வந்து முன்ஜென்மத்தினுடைய கர்ம பலன் தான் இது. ஏன் அவங்க வந்து வாங்கிட்டு கொடுக்காம போறாங்க அப்படின்ட்டு நான் சொல்வேன். ஸோ இந்த ஜென்மத்துல நீ நிறையவே தீர்த்துட்டு இருக்க. ஸோ போன ஜென்மத்தினுடைய இது எல்லாமே நீ கண்டிப்பா கோட்டா கிளியர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண உணர்வுக்கு வராதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு இருந்தேன் நான். ஆனா இதெல்லாம் படிக்கும் பொழுது அதாவது அதாவது இந்த காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த ஓலைச்சுவடி அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அந்த ஓலைச்சுவடியில போனீங்கன்னாக்கா இதெல்லாம் பிஃபோர் கிருஷ்ண கான்சியஸ் இது எல்லாமே. ஓகே, நான் அதை வந்து நான் பெருசா யோசிக்கிறதுலாம் கிடையாது. ஏன்னா அது எல்லாமே நடக்கும். அஸ்ட்ராலஜியே வந்து நம்ம எப்படின்னாக்கா நாம கேட்கக்கூடிய காலம் நேரம் அதை கொண்டு பலன்கள் வந்து அவங்க மூலியமா எடுத்துரைக்கப்படும். இதுதான் உண்மை. ஓகே, ஒருத்தருடைய ஜாதகத்தை வந்து நம்ம போய் கேட்கிறோம்னா அது ஒரு நல்ல காலமா இருந்தா நல் பலன்களை மட்டுமே எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பாவத்தை வந்து கொடுத்துரும் அவங்களுக்கு. அதை மட்டும்தான் நமக்கு கேட்கும். அதே மாதிரி நமக்கு ஒரு கெட்டதான ஒரு காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம போய் சாஸ்திரம் பார்க்குறோம்னாக்கா, அதாவது அஸ்ட்ராலஜியில போயிட்டு நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம்னா அப்ப அந்த காலம் நேரத்துக்கு ஏற்றவாறு எல்லாமே வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்ம அஸ்ட்ராலஜியை வந்து இப்ப இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜில நம்ம 100% வந்து நம்பவே முடியாது. ஆனா சொல்ல வைக்கும். அதாவது பாத்தீங்கன்னா பகவான் எந்த ரூபத்திலேயோ ஒரு ரூபத்துல நம்மள அணுகி கொண்டேதான் இருப்பார். ஐ திங்க் முந்தினேத்து என்என்டி பிரபுஜி கிளாஸ் எடுக்கும் பொழுது ரொம்ப ஐ திங்க் மோகன்தாஸ் பிரபுஜி அட்டன் பண்றது தெரியும். அதாவது கிருஷ்ணருக்கு வந்து நம்ம பத்திரம் புஷ்பம் பழம் தோயும் இல்லையா. இந்த இவருடைய நேத்து தான் கிளாஸ் எடுத்தப்போ, நேத்து அத்வைதாச்சாரியாவுடைய பிறந்த தினம் இல்லையா, அவதரித்த நாள். ஸோ அவருக்கு வந்து அவர் வந்து என்ன பண்ணார், அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சங்கடத்துல இருக்கிற நமக்கெல்லாம் கூட தோன்றது இல்லையா, இப்போ ஓரளவுக்கு தோன்றது. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பௌதீக செயல்கள்ல முழுசா ஈடுபட்டு இருக்கிறவங்கள எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு மன வருத்தம் என்பது ஏற்படுகின்றதா இல்லையா? கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா அவங்க அதனுடைய எதிர்பார்ப்பு என்ன மாதிரியான எதிர்பார்ப்பை வச்சுட்டு செய்யறாங்க அப்படிங்கிறத நாம நோக்கும் பொழுது அவங்க பிற்காலத்துல கஷ்டப்படுவாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் நமக்கு கண்டிப்பா இருக்கு. நம்ம பெரிய கருணை உள்ளம் இல்லைன்னாலும் ஓரளவுக்கு அந்த சிறிய கருணை உள்ளம் நமக்கு பகவான் கொடுத்துருக்க இல்லையா. அந்த இத்தனை பகவத்கீதையும் பாகவதையுமே கேட்டு கேட்டு இதை வந்து கண்டிப்பா நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை. இதுக்கு நம்ம பெருசா திவ்ய திருஷ்டியோ எதுவும் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சுயமா சிந்திக்கக்கூடிய ஒரு மனசு இருந்தா கூட போறோம் இல்லையா. அதன் மூலமாவே நம்ம சிந்திக்கும் பொழுது நம்மளை சுத்தி இருக்கவங்களுடைய செயல்கள் எல்லாம் நோக்கும் பொழுது இவங்க எந்த விதத்துல இந்த செயலை வந்து செயல்படுத்துறாங்க அப்படிங்கறது வந்து நமக்கு நன்னாவே தெரிய ஆரம்பிக்குது. பிற்காலத்துல அவங்க கஷ்டப்படுவாங்க இல்லையா அப்படிங்கிறதுமே நமக்கு சொல்லணும்னு தோணும். சில பேருக்கு நம்ம சொன்னா அது நமக்கே வந்து பகைமையை உண்டு பண்ணி கொடுக்கும். சில பேர் வந்து நம்மளையே வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா. இப்படி எல்லாம் எண்ணிக்கொண்டு சில விஷயங்கள் நம்ம சொல்லாமலே இருந்துருவோம். ஆனா சில பேர் கேட்பாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சொல்லிடுவோம் இல்லையா. சோ எப்படி இடம் பொருள் ஏவல் கேட்க மாதிரி நம்ம சொல்ல வேண்டிய காலகட்டங்களுக்கு இருக்கும். ஸோ என்னுடைய பையனே கூட எந்த செலவுக்கு நீ காசு வாங்குறன்ற கொஷின் மார்க் முன்னாடியெல்லாம் அட்லீஸ்ட் யோசிக்க மாட்டேன். ஓகே குழந்தை தானே அப்படின்ற அந்த இது இருக்கும். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. அவன் என்ன செயல் செய்வான், இந்த பணத்தை கொண்டு அவன் எந்த செயல் செய்வான், அதை தெரிஞ்சுட்டாதான் காசே நான் ரொம்ப டீட்டெயிலா சொன்னாதான் நான் கொடுப்பேன். அந்த லெவலுக்கு நம்ம வந்து போகணும். ஏன்னா பிற்காலத்துல அவன் தான் அதனால சங்கடப்படுவான். காசு இன்னைக்கு வரும் போகும், நம்ம தான் சம்பாதிக்கிறோம். ஆனா அதனுடைய விளைவுகளை வந்து வருங்காலத்துல வந்து நாம் அனுபவிக்கக்கூடிய சமயத்துல நமக்கு உடல்ல வலிமை இருக்காது. ஏன் இப்பவே 50+ ஆன உடனே கூட தெரியாது நமக்கு அந்த டவுன். ஏன் நம்ம போன போன காண்டத்திலையும் படிச்சிருக்கோம். 50 வயதுக்கு மேல போகும் பொழுது நமக்கு உடல் வலிமை என்பது குறைய ஆரம்பிக்கும். அதனால நாம அதெல்லாமே வந்து அன்னெசரியான விஷயங்கள்ல வந்து நாம ஈடுபடுத்தக்கூடாது. அதனாலதான் 50 இயர்ஸ் ஆன பிறகு நாம மேக்சிமம் வந்து நம்ம வானப்பிரஸ்தல இருக்கும் பொழுது இறைவன் தொண்டுக்கு நம்மள வந்து அதிகமாக நம்ம அதுல இன்வால்வ் ஆயிடணும். அதுக்கு மேலுமே ப்ரெஷர் நிறைய ஏற ஏற என்ன ஆகும்னாக்கா நம்ம உடல் வந்து அதை தாங்கக்கூடிய சக்தி வந்து அந்த உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு கிடையாது. எல்லாம் எத்தனையோ ஆண்டுகள் வந்து ஓயாம உழைச்சுட்டே தான் இருக்குது இல்லையா.
ஸோ சுவாசப்பை வந்து மூச்சு விட்டுட்டே தான் இருக்கோம் நம்ம. அது கண்டினியூஸா இயங்கிட்டே இருக்கு. ஹிருதயமும் கண்டினியூஸா இயங்கிட்டே இருக்கு. கிட்னியும் கண்டினியூஸா இயங்கிட்டே இருக்கு இல்லையா? வயிறு கூட உணவு போட்ட பிறகு செரிமானம் அது செரிக்குதோ இல்லையோ, அது அதனால கஷ்டப்பட்டாவது அது செரிமானம் செய்துட்டே இருக்கு. எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன்ஸுமே வந்து வெளியேற்றத்துக்கான செயல்கள் செய்து கொண்டே இருக்கிறது இல்லையா? காதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது, வாயும் பேசிக் கொண்டிருக்கு, கைகளும் செயல்பட்டு, ஒவ்வொரு உறுப்புமே வந்து செயல்பட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த போன்ஸ் இல்லையா, இது எல்லாமே வந்து ஸ்ட்ரென்த்தா இருந்தாதான் நம்மளால வந்து முழு வலிமையோட அதுல ஈடுபட முடியும். ஆனா அதே 50 வயதுக்கு தாண்டி விட்டா நமக்கு அதனுடைய தாக்கம் வந்து நமக்கு கண்டிப்பா தெரிய வரும். இத்தனை நாட்கள் வந்து கொஞ்சமா சாதம் ஜாஸ்தி ஆயிட்டா கூட நம்ம சாப்பிட்டுருவோம். இப்ப அப்படி கிடையாது இல்லையா? ஸோ வில் ஹேவ் இது போரும், இவ்வளவுதான், இதுக்கு மேல நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மனசு வருது இல்லையா? இதை சாப்பிட்டா நம்ம எப்ப ஜீரணம் பண்றது அப்படிங்கிற ஒரு மனசு வருது. ஆனா இந்த ஞானம் எல்லாம் நமக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததா? 40 இயர்ஸ்ல கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த வயசுல கொஞ்சம் ஜீரணிக்க சக்தி வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வயசு தான். 50 வயதுக்கு மேல போனா, 60 வயசுக்கெல்லாம் போனா we cannot do. ஓகே. ஸோ அந்த மாதிரி உடல் உறுப்புகள் வந்து நம்ம சொல் பேச்சு நமக்கு கேட்கவே கேட்காது. ஆனா யார் ஒருத்தர் பக்தியில ஈடுபடுறாங்களோ அவங்க புத்தி எப்படி வேலை செய்யணும்னா, எந்த அளவுக்கு எதை செய்யணும் அப்படிங்கறது எல்லாமே பார்த்து நீட்டா செய்ய ஆரம்பிப்பாங்க. அது அவங்களுக்கு உடலும் உள்ளமும் வந்து ஆரோக்கியமான நிலையில வைக்கும். மெயினா பக்தி பண்றதுனுடைய அவுட்கம்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய இதுல இருந்து நம்ம பார்க்கலாம். ஒன்னும் உடல் தளத்துல இருந்து நம்ம பார்க்கலாம், மனதளத்துல இருந்து பார்க்கலாம், புத்தி தளத்துல இருந்தும் பார்க்கலாம் இல்லையா? புலன்கள் பக்குவமடையத்துல இருந்து பார்க்கலாம், மனதளத்துல இருந்து பார்க்கலாம், இத்தனை தளங்கள்ல இருந்து பார்க்கலாம் இல்லையா? எப்ப ஆன்மா வந்து ஆனந்தமாக செயல்பட ஆரம்பிக்கிறதோ அப்போ மனசும் ஆனந்தம் கொள்ளும். அதற்கேற்றவாறு புத்தியும் வந்து செயல்பட சத்துவத்துல செயல்படும். அதற்கேற்றவாறு புலன்களும் பக்குவம் அடையும் இல்லையா? அதோட இந்த உடலுமே வந்து ஆரோக்கியமா இருக்கும் இல்லையா? இல்லைன்னா நம்ம எப்பவுமே இந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கக்கூடிய கார்டிசால் என்ன சொல்லுவாங்க இல்லையா? நிறைய கார்டிசால் எக்ஸிபிட் பண்றாங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமா எக்ஸிபிட் பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருக்காது இல்லையா? ஸோ பிளட்லயுமே வந்து பேலன்ஸ் இருக்காது. அதனாலதான் அந்த பிளட்ல சுகர் லெவல்ஸ் எல்லாமே இம்பேக்ட் ஆகுறது. டைப் 1 நினைக்கிறேன் டயபிட்டிஸ் வந்து, அதாவது இப்போ சிறு வயதிலேயே வந்து டயபிட்டிஸ் வந்துட்டு இருக்கு. 20 இயர்ஸ் 25 30 இயர்ஸ்க்கே வந்து டயபிட்டிஸ் வருது. இப்பெல்லாம் வந்து பேலன்சிங் கிடையாது. ஏன்னா உண்ணக்கூடிய உணவும் வந்து குவாலிட்டி கிடையாது இல்லையா? மனசும் வந்து அதாவது வலிமையா வந்து செயல்படக்கூடிய திறனும் கிடையாது. எதையுமே உட்கார்ந்த இடத்துல இருந்தே சாதிக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம், பிசிக்கலி ஃபிட் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு என்விரான்மெண்ட்ல தான் நாம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம எல்லாம் வாழ்ந்த வாழ்க்கையை விட இப்போ பிள்ளைங்களை கொண்டு வரக்கூடிய வாழ்க்கை வந்து அவ்வளவு ஆரோக்கியமான ஒரு நிலைமையே கிடையாது. எல்லாமே ஒன்னோடு ஒண்ணு பிணைந்திருக்கிறது இல்லையா? சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரியணும்னாக்கா, நாம இயற்கைக்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு இல்லையா? பிரம்மா அதாவது 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள்ல நாம் ஆற்ற வேண்டிய கடமைகளை நாம் எந்த வர்ணத்தவரனா இருக்கலாம், பிராமணா இருக்கலாம், சத்திரியனா இருக்கலாம், வைசியனா இருக்கலாம், சூத்திரனா இருக்கலாம். இதுல யாருமே உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. அங்கே செயல்பட வேண்டிய செயல்கள் மட்டும்தான் வேறு. அவ்வளவுதானே தவிர நம்ம அனைத்து ஜீவன்களுமே ஒன்றுதான் என்ற அந்த பாவத்தை கொண்டு நாம நோக்க வேண்டும். இங்க அஜாத சத்ரு என்று யாரை சொல்கிறார்கள்? யுதிஷ்டிர மகாராஜா இல்லையா? The living beings were not at any time disturbed. அவங்களுக்கு அந்த மென்டல் ப்ரெஷர் கிடையாது இல்லையா? மென்டல் ப்ரெஷர் இல்லைனாலே 90% வியாதிகளே வராது. அதனால ஆல்ரெடி நம்ம என்ன மாதிரியான பாவத்தை கொண்டு ஒரு செயலை எடுத்து செல்றோமோ அதை மாதிரிதான் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அதாவது எனர்ஜி லெவல்ஸ் கூட, ஆற்றல் கூட, பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி, இந்த எனர்ஜி லெவல்ஸ் தான் என்ன ஆகும்னா இயற்கையினுடைய வளத்தையும் சரி, இயற்கை எவ்வாறு வந்து அதாவது பிரதிபலிக்கும் இல்லையா? இந்த நம்முடைய செயல்களுக்கு அது வந்து என்ன ரிப்ளை கொடுக்கும் அப்படி எல்லாமே வந்து நம்மளுடைய சுபாவத்தை கொண்டுதான், நம்முடைய நடத்தையை கொண்டுதான். இப்போ மோசமான ஒரு நபர்கள் இருக்கக்கூடிய இடம்னா அந்த இடத்துல என்ன பசி பஞ்சம் பட்னி இதெல்லாம் கூட வந்து கண்டிப்பாக சேரும். இல்லைன்னா மழை அதிகமா ஊத்தும், இல்லைன்னா மழை இல்லாம போகும். இப்படி இயற்கையினுடைய சீற்றங்கள் என்பது ஆதி பௌத்திக் இல்லையா? அது வந்து நிறையவே இருக்கும். ஸோ சாரி, ஆதி பௌத்திக்ல ஆதி தெய்வீக். ஓகே, அது எல்லாமே நிறையவே இருக்கும். இயற்கை என்பது இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்று இல்லையா? சோ அந்த இடத்துல ஆதி தெய்வீகத்தினுடைய சங்கடங்களை வந்து நாம பார்ப்போம். ஆதி பௌதிகம் என்பது நம்மளோட யாரோடெல்லாம் நம்ம வந்து
ரிலேஷன்ஷிப் இருக்கோ அவங்களோட ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், ஆதி பௌத்திக், ஆத்மம் என்பது நம்ம மனசுக்கும் உடலுக்கும் இடையில நடக்கக்கூடிய அதாவது போராட்டங்கள், அதாவது ஆத்மாவுக்கும் மனசுக்கும் அதாவது உடலுக்கும் இல்லையா. அதாவது ஆத்மா சொல்லும் எனக்கு இது வேணும்ட்டு இல்லையா, மனசு என்ன பண்ணும், அதையும் தாண்டி நான் இதை வேண்டும்னு சொல்லி திணிக்கும், உடலை செய்ய வைக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி கிளேஷங்கள் எல்லாத்தையுமே நாம பார்க்கின்றோம் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல. ஆனா யுதிஷ்டர மகாராஜா இருந்த காலகட்டத்துல இவ்வாறு கிடையாது இல்லையா. ஸோ இங்க ரொம்ப அழகான நாட் டு பி நான் வயலண்ட் டு ஹியூமன்ஸ் அண்ட் டு பி எ கில்லர் ஆர் எனிமி ஆஃப் த புவர் அனிமல்ஸ் இஸ் சாத்தான பிலாசபி இல்லையா. அடுத்தவங்களுக்கு துன்புறுத்தக்கூடியவங்க வந்து டெவில்ஸ் இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வஞ்சகமான ஒரு மனசுடைய உங்களுடைய செய்யக்கூடிய செயல்கள் வந்து அடுத்தவங்களுக்கு நிறையவே பாதிக்கும் இல்லையா. அதுதான் பேய் புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாத்தான் பிலாசபி. ஸோ இந்த இடத்துல இந்த சேஜ் தெர் ஆர் எனிமிட்டி டுவர்ட்ஸ் புவர் அனிமல்ஸ். அதனால தான் நம்ம என்ன பண்றோம், கருணை இல்லாம கொன்று சாப்பிடுகின்றோம். இந்த ரியாக்ஷன் ஆஃப் புவர் அனிமல்ஸ் பீங் ஃபோர்ஸ்ட் ஆன் ஹியூமன் சொசைட்டி. ஸோ நாம வெட்டும் பொழுது நம்ம கருணை இல்லாம இருக்கும் இல்லையா. அப்படிப்பட்ட உணவு சாப்பிட்டா நாமளும் என்ன ஆகும், கருணையற்ற மனதோடு தான் நாமளும் வந்து வாழ ஆரம்பிப்போம். அப்போ நமக்கு இந்த கருணை என்பதே இல்லைனாக்கா அடுத்தவங்களுக்கு தீங்கு இழைக்கிறதுக்கு நாம தயங்கவே மாட்டோம். ஏன்னா அடுத்தவங்களுக்கு அது தீங்கு ஆகும்ன்ற அந்த ஆலோசனையே நமக்கு வராது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்து கொள்ளணும்ன்ற அந்த உணர்வு மட்டும்தான் இருக்கும். செல்ஃபிஷா தான் நாம செயல்படாம ஆரம்பிப்போம். அடுத்தவங்க தரப்புல இருந்து நாம என்னைக்குமே we should always put ourselves in other people's shoes இல்லையா. ஸோ நம்ம செருப்புலயே நின்றுட்டு இருந்தா நம்ம செருப்பு மகிமை தான் நமக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த நபருடைய ஸ்லிப்பரை நாம போட்டு பார்த்தாதான் அது நமக்கு கடிக்கும் பொழுதுதான் தெரியும், ஓ இந்த செருப்பு வந்து சரி கிடையாது அப்படின்னா. அடுத்தவங்களுக்கு நாம் இதை கொடுக்கும் பொழுது எதையுமே, அதாவது ஒரு செயலை ஆற்றி கொடுத்தாலும் சரி எதுவா இருந்தாலுமே நாம திருப்பி கொடுக்கும் பொழுது அது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்ன்றது நாம அதே மாதிரி ஒரு இடத்துல ரிசீவ் பண்ணும் போது தான் தெரியும், அது வரைக்குமே நமக்கு தெரியாது இல்லையா. இந்த மாதிரியான ஒரு செயல்களால மனிதன் வந்து அவனுடைய சூழலை அவன் வந்து அதாவது டுவாலிட்டிஸ் இல்லையா, இருமைகளோடு அவன் வந்து உழல்ந்து கொண்டிருக்கும் பொழுது எங்கேயுமே வந்து சீதோஷ்ணத்திலையும் சரி இல்லையா, வாழக்கூடிய சூழ்நிலைகளிலும் சரி கிளேஷங்கள் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆனா மகாராஜா யுதிஷ்டர் வாழும்பொழுது அந்த மாதிரி எல்லாம் இருக்கல. இந்த பிரபஞ்சம் நம்ம இந்த ஒரு பாரத கண்டம், ஏன் ஒரு தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, ஒரு கர்நாடகா எடுத்துக்கோங்க, இந்த கர்நாடகத்துக்குள்ள எத்தனை மாவட்டங்கள் இருக்கு இல்லையா. ஏன் பக்கத்து வீடு எடுத்துக்கோங்களேன், நம்மளை சுத்தி இருக்கிற வீடு இல்லையா. ஸோ அவங்களுக்குள்ளேயே வந்து ஒற்றுமை கிடையாது. ஸோ நாம இங்க யாருக்கோ ஒரு அடி விழுந்தா யாருமே 4 பேர் வரமாட்டாங்க இல்லையா. ஆனா என்னாச்சுன்னு கேட்கக்கூடிய ஆளே கிடையாது. ₹1 கூட அந்த இடத்துல ஒரு வாட்டர் பாட்டில் கொடுக்கணுன்ற அந்த இது கூட இருக்காது. அந்த அளவுக்கு இப்போ வந்து காலங்கள் வந்து மோசமாயிடுச்சு இல்லையா. ஸோ ஆனா யுதிஷ்டர் வாழ்ந்த காலத்துல அப்படி கிடையாது. அதனால ஆதி தெய்வீகத்துக்கும் அதாவது தேவர்களுக்கும் மனிதர்களுக்கு இடையில இருந்த ஒத்துழைப்பு நல்லபடியாவே நிகழ்ந்து கொண்டிருந்தது இல்லையா. மேலும் உடல் ஆரோக்கியம் என்பது இருந்தது இல்லையா. சோ அதாவது ஆத்ம ஞானம் இல்லை என்றாலும் ஆனால் மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் வந்து நல் வழியில சென்று கொண்டிருந்தது. பக்தியும் பாவமும் எல்லாமே, அதாவது ஆள்பவன் கொற்றவன் எவ்வாறோ அவன் என்ன செயல்படுத்தினானோ அதை எல்லாமே அவர்களுமே செயல்படுத்தினார்கள். சோ இத்தனையுமே நாம அப்போ யுதிஷ்டருடைய காலத்துல இருந்தது. அதனால பாதுகாப்பு என்பது இருந்தது. அதனால அதாவது ஒரு அரசன் வந்து 3 நபர்களால் பாதுகாக்கப்படுகிறார். ஒன்று இறைவனால, ஒன்று வந்து பிராமணர்களால, இன்னொன்று வந்து சாஸ்திரங்களால இல்லையா. சோ இந்த மூன்றையுமே ஒருத்தர் வந்து பரிபாலிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலி அந்த நாடுமே செழிப்புறும். எங்கே பிராமணர்கள் மற்றும் சாஸ்திரங்கள் மற்றும் இந்த 2மே இல்லைன்னா இறைவனுடைய அருளும் அங்க இருக்காது. ஸோ 3 இல்லாத இடத்துல கண்டிப்பா நல்லதொரு அதாவது செயல்படும் தன்மையோ இல்ல அந்த ஸ்தலமே வந்து நல்ல ஒரு கதியில இருக்காது அப்படிங்கறத வந்து நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். Unless one is pious and recognized by the Lord, he cannot make others happy who are under his care 100%. இல்லையா. ஒருத்தர் வந்து தர்மமான வழியில தான் நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இறைவனுக்கு கண்டிப்பா தெரியும். நாம எந்த அளவுக்கு தர்மத்தை பரிபாலிக்கிறோம், எந்த அளவுக்கு நாம வந்து ஹானஸ்டியா இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே இறைவனுக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா. அப்போ இறைவன் நம்மள வந்து அதை அங்கீகரிச்சால் அப்போ நாம அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பாதையும் நமக்கு சுலபமா கிடைக்கும். ஆனால் நம்ம கிட்ட நேர்மையும் அந்த இதெல்லாம் இல்லாத போது
ஆட்டோமேட்டிக்கலி நம்மளால அடுத்தவங்க கண்டிப்பா நன்மை அடைய மாட்டாங்க. அதனால பகவான் இதை வந்து கண்டிப்பாக அவர் நம்மள வந்து, ஏன்னா கூடவே இருக்காருல்ல, அவரை விட மிக நெருக்கத்துல இருக்கிறவங்க யாருமே கிடையாது எல்லாருக்குமே. அதனால மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையிலே நல்ல ஒற்றுமை இருக்கணும். மனிதனுக்கும் இந்த இயற்கைக்கும் இடையிலே நல்ல ஒற்றுமை இருக்கணும் இல்லையா? சோ இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் வந்து அமைதி, செழிப்பு இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் இல்லைன்னா இங்க எல்லாமே துன்பமாகத்தான் இருக்கும். ஓகே. சோ ஒருத்தர் நம்ம அதாவது வலிமையான ஒருத்தன் வந்து அதாவது அதாவது வலிவிழந்த ஒருத்தரை வந்து என்ன பண்ணுவாங்க, அராஜகம் தான் பண்ணுவாங்க இல்லையா? அவனை வந்து அடக்கி வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை மட்டும்தான் நாம பார்க்க முடியும். உஷித்வா ஹஸ்தினாபூரே மாஷான் கதிபயான் ஹரிஹி சுஹ்ருதம் ச விஷோகாய ஸ்வாசுஷ்சா பிரிய காமயா. எஸ், புஷ்பமதா ஜிந்த வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. வேற யாரா கூட வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. அன்மியூட் இல்ல. உஷித் வாசிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் பர்பட் மட்டும் வாசிங்க. ஓகே மாதாஜி. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ ஹரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது உறவினர்களை சமாதானப்படுத்தவும் அவரது சொந்த தங்கையை சுபத்ரா திருப்திப்படுத்தவும் ஒரு சில மாதங்கள் ஹஸ்திராபுரத்தில் வசித்தார். பொருளுரை. குருட்சேத்திர யுத்தத்திற்கு பிறகு யுதிஷ்ட மகாராஜன் அரியாசனத்தில் அமர்த்தப்பட்டதும் கிருஷ்ணர் அவரது சொந்த ராஜ்யமான துவாரகைக்கு புறப்படுவதாக இருந்தது. ஆனால் யுதிஷ்ட மகாராஜனின் வேண்டுகோளுக்கு கட்டுப்படவும் பீஷ்மருக்கு விசேஷ கருணையை காட்டவும் பாண்டவர்களின் தலைநகரான ஹஸ்தினாபுரத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தங்கினார். துயரத்தால் பீடிக்கப்பட்ட அரசனை சமாதானப்படுத்தவும் தமது தங்கையான சுபத்ரா தேவியை திருப்திப்படுத்தவும் முக்கியமாக பகவான் அங்கு தங்கி செல்ல முடிவு செய்தார். அப்பொழுதுதான் திருமணமாகி இருந்த சுபத்ராவின் ஒரே மகனான அபிமன்யுவை அவள் போரில் பறிகொடுத்து விட்டதால் முக்கியமாக சுபத்ராவுக்கு ஆறுதல் கூற வேண்டியிருந்தது. அபிமன்யு பரிஷித்து மகாராஜனின் தாயும் தனது மனைவியுமான உத்தராவை விட்டு போரில் மடிந்தார். பகவான் அவரது பக்தர்களை எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் திருப்திப்படுத்த எப்பொழுதும் தயாராக இருக்கிறார். அவரது பக்தர்களால் மட்டுமே அவரது உறவினர்களின் பாகங்களை ஏற்க இயலும். பகவான் பரிபூரணமானவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப அழகான இது இல்லையா? அபிமன்யுனுடைய மரணம் போர்ல இல்லையா? வீர சாகசங்களோடு புரிந்த அபிமன்யு இல்லையா? சோ கடைசி வரைக்குமே தன் தரப்பை அவன் எப்பொழுதுமே விட்டு கொடுக்காமல் வீர மரணத்தை எய்தினான் இல்லையா? கிருஷ்ணர் வந்து அவரை வந்து நல்லா அருமையாக வளர்த்து வந்தார் இல்லையா? சோ பாண்டவர்கள் எல்லாம் வனவாசம் சென்ற பொழுது சுபத்திரை வந்து கருவுற்று இருந்தாள். சோ அந்த சமயத்துலதான் வனவாசம். அப்பொழுது அவள் வந்து துவாரகையில் சென்று தங்கியிருந்தாள். அவன் 15 ஆண்டுகள் ஆன பொழுது இல்லையா, அது வரைக்குமே இவங்க காட்டுல இருந்து வந்து அதுக்கப்புறம் போருக்கு எல்லாமே ரெடியாகி இந்த மாதிரி ஒரு இதுல சூழ்நிலை. அவன் 15 வயது 16 வயது அப்போவே அவனுக்கு திருமணம் என்பது ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இங்கே இந்த இடத்துல வந்து முதல்ல நம்ம இதை படித்தோம். ஸோ பிஃபோர் பீஷ்ம பிதாமகருடைய, அதாவது குந்தி தேவி பிரேயர்ஸில் படிக்கும் பொழுது கிருஷ்ணர் வந்து போர் முடிந்து அப்புறம் யுதிஷ்டர் மகாராஜா வந்து அரியணை ஏறின பிறகு இன்னும் என்ன கிளம்பலாம் அப்படின்னு துவாரகைக்கு இன்னும் கிளம்பும் பொழுது இவங்க ஓடி வந்தாங்க இல்லையா? யாரு? குந்தி தேவி ஓடி வந்தா. உத்திரை வந்து ரெஸ்கியூ பண்றதுக்காக ஓடி வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மேலும் வந்து இது என்னது பிரேயர்ஸ், ஆக்சுவலி குந்தி தேவி வந்து பிரார்த்தனைகள் செய்தார்கள், இன்னும் சில காலங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ யுதிஷ்டருமே அவரை வந்து இருக்க சொன்னாங்க. ஸோ இருக்க சொன்ன பொழுது வேண்டிக் கொண்டதால இவங்களை இன்னும் சமாதானப்படுத்தணுன்றதுக்காக வந்து பகவான் அங்கே இருந்தார். பீஷ்மருக்கும் ஒரு நல் மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தார் இல்லையா? அவர் மூலியமாக அரசாளக்கூடிய சித்தாந்தங்களை எல்லாம் மற்றும் இவர் எதை சொன்னாலுமே சமாதானமாகாத யுதிஷ்ட மகாராஜா, அது உன்னுடைய கடமையாக நீ ஆற்றி இருக்கின்றாய் என்ற ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்த பொழுது அப்பொழுதுதான் யுதிஷ்ட மகாராஜா ஓரளவுக்கு சமாதானமானார். ஆனாலும் கூட அவர் வந்து நிமித்த மாத்திரம்தான் அரசாளணும்ன்ற அந்த ஒரு
மனப்பக்குவத்தை கொண்டுதான் அவர் அரசாண்டு கொண்டிருக்கிறார் இல்லையா? சோ இப்போ மேலும் தன்னுடைய தங்கை சுபத்திரையை வந்து சமாதானப்படுத்த வேண்டியது அவருடைய கடமையாயிற்று. ஏன்னா அவளுக்கு இருந்த ஒரே பிள்ளை வீரமரணம் எய்தியாச்சு. இப்பொழுது மீதம் இருப்பது அவளுடைய மருமகளும் அதாவது வயிற்றில் இருக்கக்கூடிய பரீட்சித் மகாராஜும் மட்டும்தான் இல்லையா? சோ இப்படி பகவான் எந்த நிலையில இருந்தாலும் தன்னுடைய பக்தர்களை திருப்திப்படுத்தணும்னு நினைப்பார். ஓகே, ஆனா ஒன்லி நாம தான் வந்து அதை வந்து புரிந்து கொள்ளணும். சோ பகவானுடைய சொந்தங்களாக ஆவது யாருன்னா அவருடைய அதாவது பக்தர்கள் தான். ஸோ அதாவது பார்ட்ஸ் ஆஃப் கேன் பிளே த பார்ட்ஸ் ஆஃப் த ரிலேட்டிவ்ஸ், அதாவது உறவினர்களாக ஒரு பாகம் கொண்டு இந்த உலகத்துல வருவதுமே அவர்கள் தான். அதை தான் நம்ம கடைசியிலையுமே பார்க்க போறோம். அந்த 16,108 மனைவிமார்களுமே பகவான் வந்து வேடர்கள் மூலியமாகவும் இல்லைன்னா இந்த கவர்ட் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மாடு மேய்ப்பவர்களாலுமே வந்து அவர்களால் அபகரிக்கப்படுகிறார்கள். ஸோ ஆனா அந்த வேடத்துல வந்தது பகவான் அனுப்பி வைத்த அதுதான். ஸோ அவங்கள வந்து மேல கோலோகத்திற்கு அழைச்சிக்கிறதுக்காகத்தான் பகவான் அவ்வாறு செய்தார். அது வந்து அர்ஜுனருக்கு தெரியாது. அவனுடைய காண்டீபம் வந்து வேலை செய்யல இல்லையா? தன்னால் ஒரு சாதாரண ஒரு மாடு மேய்ப்பவனை கூட எதிர்த்து நிற்க முடியாத திறனற்று போய்விட்டேனேன்னு சொல்லிட்டு அழுவார். ஸோ பின்னாடி வரும் ஸ்லோகங்கள் வந்து. ஸோ பகவான் யாருக்கு வேண்டும் என்றாலும் எந்த ஆற்றலை வேண்டும் என்றாலும் எப்பொழுது வேண்டாலும் கொடுப்பார். ஆனா அதனுடைய காரணம் எல்லாமே அவர் தான் நிர்ணயிப்பார் இல்லையா? போர்ல வந்து வெற்றி கொள்ளணும் என்ற காரணத்திற்கு அர்ஜுனருக்கு அந்த வல்லமையை வந்து கொடுத்திருந்தார். ஆனா போர் முடிஞ்சு எல்லாம் ஆளறதுக்கு போனதுனால இனிமே அந்த வல்லமை தேவை. அனைத்துமே அவர்கள் தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு அந்த பௌருஷமான இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் கருணை வந்து அவங்களுக்கு தேவையில்லை. ஒரு சாதாரணமா இருக்கக்கூடியவனா இருந்தாலே போரும் இல்லையா? பக்தனுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் போறோம். அதுதான் வந்து பின்னாடி அதை பத்தியுமே நம்ம படிப்போம். ரொம்ப அழகான இந்த முதல் காண்டம் வந்து முதல் ஸ்கந்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம்மரி தான், எல்லாவற்றினுடைய ஒரு சாராம்சமா நம்ம படிப்போம். ஏன்னா பிரபுபாதர் கூட இதை எழுதும் பொழுது ரொம்ப டீட்டெயிலா, ஆனா அதுக்கு மேல அவர் நம்ம எழுதுவோமா மாட்டோமான்ற ஒரு அப்போ உடல்நிலை சரியில்லாம போனதாம். அதனால அவர் முழுவதுமே தன்னுடைய போக்கஸ் எல்லாம் வச்சு இந்த முதல் காண்டத்தை வந்து இவ்வளவு நிறைய பெரிய புக் இது ஆக்சுவலி இல்லையா? இது வந்து 19 காண்டங்கள் இருந்தாலும் இந்த புஸ்தகம் வந்து ரொம்ப பெருசு. ஸோ எழுதின எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையவே இருக்கு, கருத்துக்கள் நிறைய உண்டு. ஓகே, ஸோ அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் வந்து நல்லாவே அவர் ஈடுபடுத்தி எழுதியிருக்கார். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் கேண்டோ வந்து அவ்வளவுமே வந்து ஆழ்ந்த கருத்துக்கள் நம்ம எல்லாத்தையுமே படிக்கலாம். ஒட்டுமொத்த இந்த மகாபாரதம் போர் ஆன பிறகு நிகழ்ந்த நிகழ்வுகள் எல்லாமே படிக்கிறோம். ஸோ அடுத்து வரக்கூடிய காண்டங்கள் எல்லாமே வேறுபட்டது. ஓகே, மந்த்ரயா சாபி அனு அனுஜாத்தः பரிஷ்வாஜ்யாபிவாதயாதம் ஆரோருஹாரதம் கைஷ்சித் பரிஷ்வக்தோ அபிவாதிதா. எஸ், வாசிங்கோ. பத்மமானச்சி வாசி. டிரான்ஸ்லேஷன் வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு புறப்படுவதற்கு அனுமதி கேட்ட பகவானுக்கு மன்னர் சம்மதித்ததும் பகவான் யுதிஷ்டிர மகாராஜனின் பாதங்களில் சிரம் தாழ்த்தி அவரை வணங்கினார். அரசரும் அவரை தழுவிக் கொண்டார். இதன் பிறகு மற்றவர்களால் தழுவிக் கொள்ளப்பட்ட பகவான் அவர்களது வணக்கங்களை ஏற்றுக்கொண்டதும் தமது இரதத்தில் ஏறினார். பொருளுரை. யுதிஷ்டிர மகாராஜன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பெரிய தந்தையின் மகன் என்பதால் புறப்படும் முன்பாக பகவான் மன்னரின் பாதங்களில் சிரம் தாழ்ந்து வணங்கினார். கிருஷ்ணர் பரமபுருஷர் என்பதை அரசர் நன்கு அறிந்திருந்த போதிலும் அவரை ஒரு இளைய சகோதரை போல் தழுவிக்கொண்டார். பகவானின் பக்தர்களில் சிலர் அவரை அன்பின் காரணத்தால் தங்களை விட தாழ்ந்தவராக கருதும் பொழுது பகவான் அதில் மகிழ்கிறார். பகவானுக்கு சமமானவரோ அல்லது அவரை விட உயர்ந்தவரோ ஒருவரும் இல்லை. ஆனால் அவரது பக்தர்களால் அவர் இளையவராக நடத்தப்படும் பொழுது பகவான் மகிழ்ச்சி அடைகிறார். இவை அனைத்தும் பகவானின் திவ்யமான திருவிளையாடல்கள் ஆகும். பகவத் பக்தர்களால் ஏற்கப்படும் திவ்யமான பாகங்களை அருவவதியால் புரிந்து கொள்ள முடியாது. அதன் பிறகு பீமனும் அர்ஜுனனும் பகவானுக்கு சம வயதினராக இருந்ததால் அவரை கட்டி தழுவினர். ஆனால் நகுலனும் சகாதேவனும் பகவானுக்கு இளையவர்களாக இருந்ததால் அவரை சிரம் தாழ்த்தி வணங்கினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? எக்ஸ்டர்னலா வயதில் பெரியவர்களா இருந்தா அவங்களுக்கு எப்படிப்பட்ட மரியாதை கொடுக்கணும்,
நமக்கு சமமானவர்களா இருந்தா எப்படிப்பட்ட மரியாதை இல்லையா? அதே மாதிரி நம்மளை விட சின்னவங்களா இருந்தா அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை வந்து, அதாவது அந்த கதாபாத்திரத்தை ஏற்ற பகவான், அதாவது அவருடைய உறவினர் என்ற கதாபாத்திரம், அத்தை மகன் சரி மாமன் மகன் என்ற கூடிய கதாபாத்திரம், இவர்கள் எல்லாம் கிருஷ்ணருக்கு வந்து அத்தை பிள்ளைகள் இல்லையா? குந்தியினுடைய பிள்ளைகள் எல்லாருமே அத்தையினுடைய பிள்ளைகள். சோ வசுதேவர் வந்து குந்தியினுடைய அண்ணனாக இருப்பதால் அண்ணன் மகன். சோ இப்படி இந்த உறவு முறை என்னால கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, ரிலேஷன்ஷிப்ல தான் நம்ம வந்து பேச முடியும் இல்லையா? சோ பிறகு இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லாருமே செட்டில் ஆனதுனால, இப்போ வந்து விடை பெற வேண்டிய காலகட்டம் வந்ததுனால, இப்போ கிருஷ்ணர் வந்து யுதிஷ்ட மகாராஜா கிட்ட வந்து உத்தரவு வாங்கிக்கணும்னு நினைக்கிறார். அதனால வயதில் வந்து மூத்தவராக, இந்த இடத்துல வயதில் என்பது அவர் பகவான் இந்த பிரபஞ்சத்தில் எடுத்த அவதாரத்தினுடைய அந்த நாட்கள் கொண்டு, ஏன்னா அர்ஜுனரும் கிருஷ்ணரும் சம வயது உடையவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, சோ இப்படி அவர் கிளம்பணுன்றதுக்காக அவருக்கு அரசன், மேலும் யுதிஷ்டர் மகாராஜா வந்து ஒரு அரசன், ஈச சக்கரவர்த்தி, மேலும் அவர் வயதிலேயே மூத்தவர் என்பதால் அவருடைய திருவடிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நமஸ்காரங்களை தெரிவிக்கிறார். ஆனாலுமே அதை வந்து அவர் இளைய சகோதரன் எனக்கூடிய அந்த ஒரு பாவத்தை கொண்டு யுதிஷ்ட மகாராஜா ஏற்றுக்கொள்கிறார். அவருக்கு தெரியும் இவர் பரம்பொருள் என்று. ஆனால் அவர் ஏற்று வந்திருக்கக்கூடிய கதாபாத்திரத்தை வந்து அவர் வந்து அந்த இடத்துல அவரே வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஸோ எம்ப்ரேஸ்ட் ஹிம் இல்லையா? ஆஃப்டர் திஸ் லார்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆற தழுவி கொள்கிறார்கள். பீமனும், அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனரும், நகுல சகாதேவன் வந்து பகவானோட சிறியவர்களால அவங்க 2 பேருமே அவருடைய பாதங்களை விழுந்து நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நான் பரம்பொருள், இப்ப நாமளா என்ன பண்ணுவோம்? இஃப் ஐ எம் அ பவர்ஃபுல் பர்சன்னா வயதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன் கண்டிப்பா இல்லையா? இப்ப எத்தனை விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். நீங்க அன்றாட வாழ்க்கையில பாருங்க, வயதுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை வந்து மிக குறைவு. ஒருவருடைய ஆஸ்தி, அந்தஸ்து, பவர், பொசிஷன், இதுக்குத்தான் நம்ம வந்து மரியாதை கொடுக்கறோம் இல்லையா? இப்ப நம்ம எத்தனையோ உலக தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க. ஏன் நம்ம முன்னாள் அமைச்சர் நம்ம அதாவது ஜெயலலிதா அம்மா இருக்கும் பொழுது கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அமைச்சரவையில அவங்களோட வயதுக்கு மேல்பட்டவங்க எல்லாமே இருந்தது உண்டு இல்லையா? வயதானவர்கள் எல்லாம் அமைச்சர்களா உண்டு இல்லையா? எல்லாருமே தமிழ்நாடு மொத்தமே திட்டின்னு இருக்கவங்க நிறைய பேர் திட்டிருக்காங்க அந்த காலகட்டத்துல. ஸோ ஃபாலிங் ஆன் அவர் ஃபீட் அப்படின்ட்டு இல்லையா? ரெஸ்பெக்ட் ஷுட் கம் ஃப்ரம் த என்னது ஆக்சுவலி. ஸோ எப்படிப்பட்ட ரெஸ்பெக்ட் நம்ம செலுத்தணுன்றது வந்து இங்க, அதாவது நம்ம ஒரு சிறிய இடத்த நம்ம ஆண்டுறதுக்கே நம்ம இவ்வளவு பெருசா இருந்தது. ஆனா அவர் இந்த பிரபஞ்சத்தையே ஆண்டுன்னு இருந்தார் இல்லையா? இந்த பிரபஞ்சம் பூமண்டலத்தையே யாரு? யுதிஷ்ட மகாராஜா இல்லையா? அமெரிக்கா, ஆப்பிரிக்கா எல்லா நாடுமே அவர் கீழே தான் இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருடைய பொசிஷன் ரொம்ப ஹையர் பொசிஷன் இருந்தாலும் அந்த இடத்துல வயதுல வந்துதான் வேறுபாடு இல்லையா? அதை ஒத்துதான் அங்க இடத்துல வந்து நமஸ்காரங்களும் மரியாதைகளுமே தெரிவிக்கப்பட்டது. ஸோ ஒன் மோர் திங் என்னன்னாக்கா, பகவான் எப்பொழுதுமே ரசம் என்பது இல்லையா? உறவு முறையில தான் அவருடைய ஆனந்தமே அடங்கி இருக்கிறது இல்லையா? சாக்கிய ரசம், தாஷ்ய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம். இதுல சாக்கிய மற்றும் மாதுரிய இது இரண்டும் ரொம்பவே ஹையஸ்ட். ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் மாதுரியா, 2வது சாக்கியம், அதுக்கடுத்து வாத்சல்யம், அதுக்கப்புறம் தான் தாஷ்யம், அதுக்கப்புறம் சாந்தம். இந்த மாதிரி டாப் மோஸ்ட் இஸ் மாதுரிய ரசம். ஓகே, ஸோ பகவான் இந்த ரசங்கள் என்பது என்னன்னாக்கா, ரசம் இஸ் த எஸ்டாப்ளிஷிங் ரிலேஷன்ஷிப் இல்லையா? உறவு முறை பற்றி சொல்றது. ஸோ எந்த மாதிரியான உறவு முறை இருக்கோ அதுல வந்து பகவான் வந்து ஆனந்தம் கொள்வார், திருப்தி கொள்வார் இல்லையா? ஸோ அங்கே அன்பு பரிமாற்றங்கள் பகவான் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது வந்து அன்பு தான். எப்படி அப்பயே நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண அதை விட்டுட்டு நான் வேற எல்லா கதையுமே சொல்லிட்டேன். அத்வைதாச்சார் வந்து என்னது சாலிகிராமத்துக்கு வந்து அப்ப அந்த இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல தன்னை சுற்றி இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப, அதாவது சில பேர் வந்து கர்மகாண்டால இருக்காங்க, சில பேர் ஞான காண்டால இருக்காங்க, சில பேர் வந்து அதாவது பலன் கருதும் புலன் நுகர்ச்சி, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலயுமே ஒவ்வொரு யாருமே பக்தியில இல்லையே, இவங்க எல்லாம் தவறி விழுந்தா என்ன ஆகுன்ற அந்த ஒரு ஆதங்கத்தினால அவர் என்ன பண்ணார், பகவானை வந்து பிரார்த்திக்கிறார். பகவானே நீங்க எப்போ கீழே இறங்கி வந்து ஒரு பக்தனாக வந்து நீங்க செயல்படுத்தி காட்டுங்க, அதை பார்த்து உங்க எல்லாருமே பார்த்து அவங்க வந்து பக்தி பண்ணட்டும் அப்படின்ற பிரார்த்தனைகளை அத்வைதாச்சாரிய வைத்தாராம். அதன் பிறகுதான் பகவான் நவதீபத்துல வந்து அவதரித்தார் இல்லையா? சைத்தன்ய மகாபிரபுவாக. சாலிகிராமத்துக்கு யார் ஒருத்தர் வந்து சாலிகிராமத்திற்கு ஒரு கங்கா ஜலம், நம்ம கிட்ட ஜலம் இல்லைன்னாலும், கங்கா ஜலம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம அதாவது தரிச
கங்கை சாயமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவிரி அஸ்மின் ஜலே அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு எல்லா ஜலத்தினுடைய இதுன்னு சொல்லிட்டு அந்த பியூரிஃபிகேஷன் ஆஃப் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு 2 இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகவான் அந்த சாலிகிராமத்துக்கு மேலே துளசி தளம் வச்சு ஒரு நீரை நம்ம வாக்குறோமோ பகவான் அப்பவே வந்து ஹி இஸ் பீங் பர்ச்சேஸ்ட் ஆன். ஸோ திஸ் வாட் NND பிரபுஜி ஆல்சோ டோல்ட். அண்ட் இன் ஒன் மோர் ஐ திங்க் கௌரங்கதாஸ் பிரபுஜியோட லெக்சர்லையுமே அவர் அதை தான் சொல்லியிருந்தார். ஸோ பகவான் துளசி தளத்துக்கும் இல்லையா, துளசி தளத்துக்கும் மற்றும் வந்து சந்தன துளசி தளம் இந்த 2த்துக்குமே வந்து அவர் வி கேன் பர்ச்சேஸ் இட். ஸோ அந்த மாதிரி பகவான் வந்து அன்பிற்கு அடிமை. ஆனால் அதில் வந்து பாவம் அடங்கியிருக்கும். நம்ம ஏதோ துளசி தளம் வச்சு நீரை போடுறதுனால பகவான் நமக்கு வந்து நம்ம அவர் விலைக்கு வாங்கிட முடியாது. அங்கே பக்தி பாவத்தோடு நாம் அதை செய்யும் பொழுது பகவான் நமக்கு வந்து அடையப்படுகிறார். ஸோ எப்படி இருந்தாலும் பகவான் வந்து நம்மளை என்னைக்குமே வந்து கைவிட்டுட மாட்டார். ஸோ இது ஒன்று மட்டும். ஸோ அவங்களுடைய வாழ்க்கை வந்து பகவான் வந்து எப்படி இருந்தாலும் பார்த்துருவார், அப்படிங்கிறது வந்து காப்பாற்றிடுவார் என்பது உண்மை. ஸோ இப்படி இது நான் சொல்லலப்பா, எல்லாருமே அதாவது அதாவது இதை வாழ்ந்து நல்லபடியாக அனுபவிச்சவங்க ப்ளஸ் வந்து அந்த அந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டு ஸோ அதாவது உண்மையை உணர்ந்தவர்கள் எடுத்துரைச்சதை வந்து அடுத்தவங்க சொல்லி ஏன் நம்ம அத்வைதாச்சாரியாரே அவ்வாறு தானே செய்தார், பகவான் அவருக்கு அடையப்பட்டார், பகவான் பிரார்த்தனைகளை கேட்டார், பகவானும் அவதரித்தார் இல்லையா. ஸோ மேலும் சங்கீர்த்தன யஜ்னத்தையுமே கொண்டு வந்தாங்க. இப்படி நம்ம எல்லாத்தையுமே நம்ம we are following இல்லையா. ஸோ நடந்த நிகழ்வுகளை வைத்தே நாம் அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ பகவானை காட்டிலும் சமமாகவோ அவருக்கு மேலும் யாரும் இந்த இடத்துல கிடையாது. ஆனா பகவான் அனைத்தையும் தாண்டி அன்பு பரிமாற்றங்களுக்கு தான் அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பார். ஓகே, அதை நாம் என்ன பண்ணணும்னாக்கா நம்ம அந்த மாதிரி ஒரு பாவத்தை கொண்டு நாம வந்து இறைவனிடத்துல சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். ஸோ எந்த உறவு முறை கொண்டு பகவானிடத்துல நாம வந்து அன்பு கொள்கின்றோம் என்பது மிக மிக முக்கியம் இல்லையா. நம்ம உயர்வான மாதுரிய ரசத்துலதான் செய்யணும்னு கிடையாது, வாத்சல்ய ரசத்திலையும் நம்ம செய்யலாம், ஏன் சாக்கிய ரசத்திலையும் செய்யலாம், ஏன் அதை காட்டிலும் தாசிய ரசமா கூட செய்யலாம். நான் பகவான் உன்னுடைய அடிமையாவேன் இல்லையா, உன்னுடைய சர்வெண்ட் இல்லையா, உனக்கு சேவகனாவேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஹனுமான் செய்தாரோ அது மாதிரி நம்ம செய்யலாம் இல்லையா. நம்ம ஹிருதயத்துல இறைவனை மட்டுமே நாம வந்து நிலைப்படுத்தக்கூடிய அத்தகைய பாவத்தை நாம கொண்டு வரணும். பாகவதம் வாசிக்கிறதுனுடைய மகிமையே அதுதான். வாழ்க்கையில வந்து நாம பாகவதத்தை வந்து வாசிக்கிறோம்னா நம்ம மனசுல அவ்வளவு தூய்மை பெறுவதற்கான அந்த பிராப்தத்தை நாம பெறணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். So impersonalists cannot enter into the supernatural roles played by the devotee of the Lord. 100%. அருவவாதிகளால இதை வந்து உணரவே முடியாது இல்லையா. ஸோ அருவவாதிகளுக்கு என்ன தெரியும், பகவான் ஆற்றல் படைத்தவர், அவங்களுக்கு ரூபம் தெரியாது இல்லையா. ஸோ அந்த அந்த ஐ திங்க் எஸ்டர்டேவா ஐ திங்க் NND பிரபுஜி கிளாஸ்ல ஒரு வண்டர்ஃபுல் ரைமிங் வேர்ட் சொன்னார், எனக்கு ஞாபகம் வரல. ஸோ இட் வாஸ் வெரி நைஸ் ஆக்சுவல். ஸோ கர்மி ஞானிக்கு வந்து கர்மிகள் என்ன பண்ணுவாங்க, சாஸ்திர விதிகளை வந்து பின்பற்றுவாங்க, ஆனா அதனுடைய நோக்கம் என்னன்றதுனாக்கா பலன் கருதும் செயல்கள். ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, கர்மிகள் அதாவது சாஸ்திர விதிகளை நம்புவார்கள், ஆனால் பலன் கருதும் செயல்களை பத்தி யோசிக்க மாட்டாங்க அவங்க வந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா அவங்களோட இது எல்லாமே வந்து இம்பர்சனல், அந்த ஃபோக்கஸ் தான். ஞான தளத்துல இருந்து பகவான் அரூபமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனசுக்கு தான் போகுமே தவிர இந்த இறைவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பாவம் வந்து அவங்களுக்கு இருக்காது ரூபத்தை கொண்டு. ஸோ ஐ திங்க் தெர் வாஸ் ஒன் வண்டர்ஃபுல், எனக்கு கரெக்டாக ரீகலெக்ட் பண்ண முடியல. வெரி நைஸ்லி NND பிரபுஜி கிளாஸ் நல்லா இருந்தது நேற்று காலையில. ஸோ ஐ திங்க் ஒரு வாட்டி போய் அலசி பார்த்தா தான் அது மீண்டும் ஞாபகம் வரும். இந்த மெமரி அவ்வளோதான். ஸோ அதுதான் ப்ராப்ளம். சுபத்ரா திரௌபதி குந்தி விராட்ட தனயா ததா காந்தாரி திருதராஷ்டிரா யுயுத்சுர் கௌதமோ யமௌ ரிகோதரஸ்ச தௌம்யஸ்ச ஸ்ரீயோ மத்ஸ்ய சுதாதயா நாஷீரே விமுஹ்யந்தோ விராஹம் ஷாரங்க தான்வனாஹ. அதை நான் செக் பண்ணிட்டு வந்து சொல்றேன். ரொம்ப நல்ல எக்ஸ்பிளனேஷன் அது. எஸ், யார் வாசிக்கிறீங்க வாசிங்க. டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்ஃபெக்ட். ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. மொழிபெயர்ப்பு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை விட்டு பிரிவது சாத்தியமில்லை என்பதால் அச்சமயத்தில் சுபத்ரா, திரௌபதி, குந்தி, உத்தரா, காந்தாரி, திருதராஷ்டிரர், யுயுத்சு, கிருபாச்சாரியர், நகுலன், சகாதேவன், பீமசேனன், தௌமிய மற்றும்
சத்தியவதி ஆகிய அனைவரும் கிட்டத்தட்ட மூச்சை அடையும் நிலைக்கு வந்துவிட்டனர். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஜீவராசிகளுக்கு, முக்கியமாக பக்தர்களுக்கு மிகவும் கவர்ச்சி மிக்கவராக இருப்பதால் அவரது பிரிவை தாங்கிக் கொள்வது அவர்களுக்கு சாத்தியமில்லை. மாயாசக்தியின் வசியத்தில் இருப்பதால் பந்தப்பட்ட ஆத்மா பகவானை மறந்து விடுகிறான். இல்லையெனில் அது சாத்தியமல்ல. அத்தகைய பிரி உணர்ச்சியை விவரிக்க இயலாது. ஆனால் பக்தர்களால் மட்டுமே அதை கற்பனை செய்து பார்க்க இயலும். பிருந்தாவனத்திலிருந்து கிருஷ்ணர் பிரிந்து சென்றதால் கபடமற்ற கிராமத்து இடைச்சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள் மற்றும் பிறர் ஆகியோரால் வாழ்க்கை முழுவதும் அந்த அதிர்ச்சியை மறக்க முடியவில்லை. மேலும் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவளான ராதாராணியின் பிரிவு துயரை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. ஒருமுறை சூரிய கிரகணத்தின் போது குருட்சேத்திரத்தில் அவர்கள் சந்தித்தனர். அப்பொழுது அவர்களிடமிருந்து வெளிப்பட்ட உணர்வு நெஞ்சை பிளப்பதாக இருந்தது. பகவானுடைய உன்னதமான பக்தர்களின் குணங்களில் வேறுபாடு இருப்பது உண்மைதான். ஆனால் ஒரு முறையாவது பகவானுடன் நேரடியாக தொடர்பு கொண்ட அவர்களில் ஒருவராலும் அவரை ஒரு நொடி பொழுதும் பிரிந்திருக்க முடியாது. இதுவே தூய பக்தர்களின் இயல்பாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வண்டர்ஃபுல், பர்ஃபெக்ட்மா. இல்லையா? நம்ம பௌதிகத்திலேயே ஒருத்தரை பிரிஞ்சிருந்தா நம்ம அந்த பிரிவை வந்து நம்மளால ஏத்துக்க முடியதில்லை. இல்லையா? ஒருத்தருடைய செயலை நம்ம எதிர்பார்த்த வண்ணம் இல்லை என்றாலே அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு துயரமாக தோன்றும். நமக்கு அந்த ஷாக்ல இருந்தே வெளியில வர்றதுக்கு நமக்கு நாட்கள் எடுக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல பகவான் இத்தனை பேரோட பழகி இருக்கார். அவருடைய பிரிவு அவங்களுக்கு கண்டிப்பா மயக்கத்தை ஏற்படுத்த வல்லது தானே. இது இயல்பானது தானே. இல்லையா? கண்டிப்பா ஒரு உத்தமமான புருஷரோட இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம பிசிக்கலா நம்மளோட இருந்தவர் வந்து கிளம்பி போறாரு. இனிமே மனதளவுல தான் அவர் வந்து நினைக்க முடியும். இல்லையா? இல்லைன்னா அவர் வீட்டுக்கு போய் தான் நம்ம பார்க்க முடியும். அப்படிங்கிற ஒரு நிலையில வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து அந்த பிரிவினுடைய வேதனை என்பது கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இதெல்லாம் நம்ம உணர்ந்து அறியறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும். இல்லையா? அது வந்து தாங்க முடியாது. கிருஷ்ணா இஸ் சோ அட்ராக்டிவ் ஃபார் லிவிங் பீயிங்ஸ். கண்டிப்பா. இல்லையா? பகவானுடைய அவருடைய செயல்கள், அவருடைய லீலைகள், அடுத்தவர்களுக்காக அவர் புரியக்கூடிய கருணை, எஸ்பெஷலி கருணை. இல்லையா? அந்த கருணையை நம்ம வந்து வாசிக்கும் பொழுது நம்ம மனசு வந்து எஸ், இவ்வளோ சுத்தமான ஒரு, அதாவது இவ்வளோ கருணையான நபர் இந்த பிரபஞ்சத்துல இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா நம்மளால வந்து பார்க்க முடியாது. இல்லையா? ஸோ த கண்டிஷன் சோல் அண்டர் த ஸ்பெல் ஆஃப் illusionary எனர்ஜி forgets the Lord. Otherwise he cannot. அதாவது கட்டுண்ட ஆத்ம நிலையில இருக்கக்கூடிய ஒரு நபரால மட்டும்தான் மறக்க முடியும். இல்லையா? ஏன்னா மாயையில் சிக்கி கொண்ட ஒருத்தர் தான் வந்து பகவானை மறக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு வந்து ஏற்படும். ஆனால் அதே வந்து மாயை இல்லாம இருக்கிறவங்க, உண்மையை உணரக்கூடியவர்களுக்கு வந்து கண்டிப்பா அது தெரியாது. ஓகே, கண்டிப்பா அது வந்து தெரியாது. ஸோ நம்ம இந்த ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் வந்து கண்டிப்பா டிஸ்கிரைப் பண்ண முடியாது. யாராலுமே வந்து வெளிப்படுத்த முடியாது. அது வந்து உணர்வு பூர்வமானது. ஒருத்தருடைய உறவு முறையின் அடிப்படையில தான் அது வந்து நம்ம உணர முடியும். வெளிப்படுத்துறது என்பது முடியவே முடியாது. இப்பயா நீங்க எல்லாரும் இருக்கீங்க, ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான உணர்வு நிலையில தான் வந்து பகவானோட சம்பந்தம் வச்சிருப்பீங்க. இல்லையா? சில பேருக்கு மெய் சிலிர்த்து போகும் அர்ச்ச விதர்க்கத்தை பார்த்தோம்னா. சில பேருக்கு வந்து கண்ணில் தாரதாரியா தண்ணி வரலாம். இல்லையா? சில பேருக்கு வந்து பேச முடியாது, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படியே அந்த மயிர்கூச்சம் ஏற்படுறது. இல்லையா? அந்த மனநிலையிலே வந்து பாதிப்பு இருக்கக்கூடிய தன்மை. ஆனா இந்த மாதிரி சில பேர் பைத்தியம் மாதிரி இருக்கக்கூடிய தன்மை. இதெல்லாமே வந்து ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா பகவான் மீது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது அவர் மீது அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து, எந்த அளவுக்கு பகவானே அப்படின்ற ஒரு நிலையை வந்து அவங்க வந்து முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்தான் அனைத்தும் என்று அவர்கள் வந்து தங்களுடைய செயல்பாடுகளை எடுத்து சென்றார்கள் என்றால் கண்டிப்பாக இந்த உணர்வு என்பது ஏற்படும். ஸோ இந்த ஃபெயிண்ட் ஆகுறது எல்லாமே வந்து இட்ஸ் எ ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன். இல்லையா? விப்ரலம்ப பாவம். நம்ம கௌரங்கா, அதாவது லார்ட் கௌரங்கர் அவ்வாறு தான் வந்து
சைத்தன்ய மகாபிரபு அவ்வாறுதான் எப்பவுமே விழுந்துருவாராம் இல்லையா. தட் இஸ் அந்த மூர்ச்சையாகி விழக்கூடிய நிலை இல்லையா, தன்னையே மறந்து இல்லையா பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்திட்ட பிறகு. ஸோ இப்படிலாம் பார்க்கும் பொழுது சிறு வயதுல அவர் வந்து அந்த 16 வயதா அவர் அங்கிருந்து கிளம்பினது 16 தான் நினைக்கிறேன். ஸோ 16 வயதுல வந்து அவர் வந்து மதுராவை நோக்கி கிளம்பணும் இல்லையா. மதுராவை நோக்கி கிளம்பும் பொழுது அங்க இருக்கக்கூடிய விருந்தாவனத்து வாசிகள், மரம், செடி, கொடிகள் எல்லாமே இல்லையா, எல்லாமே இறைவனுடைய நிலையை வந்து அவங்களுக்கு புரியும். அவங்களுடைய பாஷை இறைவனுக்கு புரியும், பகவானுடைய பாஷை அவங்களுக்கு புரியும் இல்லையா. கோபர்கள், கோபியர்கள் இல்லையா, அதுலயுமே சீஃப் கோபியா இருக்கக்கூடிய ராதையை பிரியணும் இல்லையா. ராதை யாரு? அவருடைய அந்தரங்க சக்தியிலேயே ஹலாதினி பொட்டன்சி இல்லையா. சோ அதாவது ஹலாதினி சக்தி ஆவார் இல்லையா, ஆனந்தத்தை வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்டவரையே அவர் வந்து பிரிந்தார் இல்லையா. சோ ஒரு முறை அவர்கள் வந்து குருஷேத்திர போர்ல வந்து ராதை வந்து மீட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்தப்போ அவங்க ஹிருதயமே வெடிச்சு போற மாதிரி இருந்தது. அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க அன்பு கொண்டிருந்திருப்பார்கள் என்பதை நாம் இந்த இடத்துல நோக்க வேண்டும். ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை நாம எடுத்த உடனே நம்ம பகவத்கீதை பாகவதம் வாசிக்கிறதுக்கு முன்னாடி இதை படிச்சிருந்தோம்னா இதை நாம தவறான ஒரு நிலையில தான் நாம கண்டிப்பா எடுத்துப்போம் இல்லையா. அந்த இடத்துல இறைவனுடைய அந்தரங்க சக்தி, அந்த சொரூபம் தான் ராதை என்பதை புரியறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடையாது இல்லையா. அந்த ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் நாம இந்த இடத்துல எல்லாமே வந்து தலை கீழான பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன் இல்லையா. இந்த பூமண்டலத்துல நாம் எல்லாம் பார்க்கறது இந்த பௌதிக உலகத்துல உல்டா, மேல இருக்கிறது கீழேயாவும் கீழே இருக்கிறது மேலாவும் இருக்கும். பரக்கிய ரசாவை தான் பார்த்திருப்போம் இல்லையா. சோ அதனால அது தவறான ஒரு கண்ணோட்டத்தை தான் கொடுத்திருக்குமே ஒழிய நேர்மையான ஒரு உணர்தலை வந்து கண்டிப்பாக கொடுத்திருக்காது. சோ இப்படி நம்ம பார்க்கும் பொழுது there is of course the difference in the qualities of transcendentals of devotees. கண்டிப்பா ஒவ்வொருத்தருடைய பாவம் வந்து வேறு இல்லையா. ஒவ்வொருத்தர் பகவானோட வச்சிருக்கக்கூடிய சம்பந்தம் அந்த நிலையே வேறு. அதனால இவங்க தான் ஹையஸ்ட், இவங்க லோயஸ்ட்னு யாருக்குமே கிடையாது இல்லையா. ஸோ இட் இஸ் லைக் அ டைரக்ட் ரிலேஷன்ஷிப். இதுதான் ஒரு பக்தருடைய, தூய்மையான பக்தருடைய செயல்படும் விதம் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, எஸ். நெக்ஸ்ட் 11 12 சத் சங்கான் முக்த துஷங்கோ ஆத்தும் நோ ஷாஹே புதஹ கீர்த்தியமானாம் யசோ யஷ சக்ரித் ஆகர்ண்ய ரோச்சனம் தஸ்மின்யஸ்தாதியா பார்த்தா சஹேரன் விரஹாம் கதம் தர்ஷனா ஸ்பர்ஷ சம்லாப சயனாசன போஜனைஹி. எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. தீய உறவை ஒழித்து தூய பக்தர்களின் சகவாசத்தினால் பரமபுருஷரை அறிந்து கொண்ட புத்திசாலிகள் பகவானின் பெருமைகளை ஒரே ஒரு முறை மட்டுமே கேட்டிருந்தாலும் அவற்றை திரும்ப திரும்ப கேட்பதிலிருந்து அவர்களால் ஒருபோதும் விலகி நிற்க முடியாது. அப்படியானால் பகவானுடன் நெருக்கமான சகவாசம் கொண்டும் நேருக்கு நேராக அவரை பார்த்து கொண்டும் அவரை தொட்டு கொண்டும் அவருடன் பேசிக்கொண்டும் உறங்கிக் கொண்டும் அமர்ந்து கொண்டும் மற்றும் அவருடன் உணவருந்திக் கொண்டும் இருந்த பாண்டவர்களால் அவரது பிரிவை எப்படி சாதித்துக் கொள்ள இயலும்? பொருளுரை. ஜீவராசியின் ஆதியான உண்மை நிலை உயர்ந்தவருக்கு தொண்டு செய்வதாகும். அவன் மாய சக்தியின் உந்துதலால் சேவை செய்ய கடமைப்பட்டவனாக இருக்கிறான். மேலும் புலன் சேவையில் அவன் களைப்படைவதே இல்லை. அவன் களைப்படைந்தவனாக இருந்தாலும் மாயா சக்தியை அவனை திருப்தி அடைய விடாமல் அதை செய்யும்படி நிரந்தரமாக வற்புறுத்தி கொண்டே இருக்கிறது. புலன்களை திருப்திப்படுத்தும் இத்தொழிலுக்கு ஒரு முடிவே இல்லை. மேலும் பந்தப்பட்ட ஆத்மா விடுதலை அடைவதற்கு வாய்ப்பு இல்லாதபடி அத்தகைய சேவையில் சிக்கிக் கொள்கிறான். விடுதலை தூய பக்தர்களின் தொடர்பினால் மட்டுமே கிடைக்கக்கூடியதாகும். இத்தகைய தொடர்பினால் படிப்படியாக ஒருவன் தனது உன்னத உணர்வு நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். இவ்வாறாக பகவானுக்கு தொண்டு செய்வதே அவனது நித்தியமான நிலை. நெறிகட்ட புலன்களுக்கு அல்ல என்பதை அவனால் அறிய இயலும். நெறிகட்ட புலன்கள் காமம், கோபம், அடக்கி ஆளும் ஆசை போன்றவைகளை கொண்டுள்ளது. பௌதீக சமூகம், நட்பு மற்றும் அன்பு ஆகியவை காமத்தின் வெவ்வேறு படிகளாகும். வீடு, நாடு, குடும்பம், சமூகம், செல்வம் போன்ற அனைத்தும் ஜட உலக பந்தத்திற்கு காரணங்கள் ஆகும். வாழ்வின் மூக துன்பங்கள் இடைபிரியாதவை ஆகும். தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதாலும் அவர்களிடம் அடக்கமான முறையில் கேட்டு அறிவதாலும் ஜட இன்பத்திலுள்ள பற்று தளர்ந்து பகவானின் திவ்யமான செயல்களை பற்றி கேட்பதிலுள்ள கவர்ச்சி மேலோங்குகிறது. இந்நிலைக்கு ஒருவர் வந்தவுடனேயே துப்பாக்கி மருந்திலுள்ள நெருப்பை போல் தொடர்ந்து அவர் முன்னேறி கொண்டே போவார்.
பரமபுருஷராகிய ஹரி தெய்வீகமாக கவர்ச்சி கொண்டவராக இருப்பதால் தன்னுணர்வினால் சுய திருப்தி அடைந்து பௌதீக பந்தத்திலிருந்து உண்மையாகவே முக்தி அடைந்தவர்களும் கூட பகவானின் பக்தர்களாக மாறிவிடுகின்றனர் என்று கூறப்படுகிறது. இச்சூழ்நிலைகளின் கீழ் பகவானின் நித்திய சகாக்களான பாண்டவர்களின் நிலை எப்படி இருந்திருக்கும் என்பதை சுலபமாக புரிந்து கொள்ளலாம். பகவானுடன் உள்ள தொடர்ந்த நேரடியான தொடர்பினால் பாண்டவர்களுக்கு அவரிடமிருந்த கவர்ச்சி அதி தீவிரமாக இருந்தது. இதனால் ஸ்ரீ கிருஷ்ணன் பிரிவை அவர்களால் எண்ணி பார்க்கவும் இயலவில்லை. பகவானின் உருவம், இயல்பு, நாமம், புகழ், திருவிளையாடல்கள் போன்றவைகளால் அவரை பற்றி சிந்திப்பதும் கூட தூய பக்தருக்கு கவர்ச்சி உடையதாக இருக்கிறது. இக்கவர்ச்சியினால் ஜட உலக செயல்கள், உருவங்கள், இயல்பு, பெயர் மற்றும் புகழ் ஆகிய அனைத்தையும் அவர் முற்றிலும் மறந்துவிடுகிறார். மேலும் தூய பக்தர்களுடன் அவர் கொள்ளும் பக்குவமான உறவினால் நொடிப்பொழுதும் பகவானின் தொடர்பிலிருந்து அவர் விலகி நிற்பதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வண்டர்ஃபுல் ஆக்சுவலி. ஸோ போன ஸ்லோகம் வந்து ஹார்ட், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கல்லா இருந்தாலும் நம்ம கரைஞ்சிடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஸ்லோகம். அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இந்த 2 ஸ்லோகங்கள் கூட. இயற்கையிலே இந்த ஜீவனாகப்பட்டது தன்னை தான் எப்பொழுதுமே தொண்டு செய்வதற்காக மட்டுமே இருக்கக்கூடிய சுபாவத்தை கொண்டது. ஏதோ ஒரு விதத்துல நம்ம தொண்டு பண்ணிட்டு தான் இருப்போம் இல்லையா. மனைவியானவள் கணவனுக்கு கணவன், மனைவிக்கு பிள்ளையானால் அப்பா அம்மாவுக்கு, அப்பா அம்மா பிள்ளைக்கு, அப்படி இல்லைன்னா வேலையில போய் நமக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தொண்டு பண்றது இல்லையா. ஏதோ ஒரு விதத்துல நாம பௌதிக தளத்திலிருந்தே நோக்கினாலும் தொண்டு செய்வதுதான் நம்முடைய சுபாவமாகும். அதுதான் உண்மையான சுபாவம். அந்த பாவம் எங்கிருந்து வருதுனாக்கா, நாம இறைவனுக்கு தொண்டாற்றியே அந்த ஒரு காரணத்தினால்தான் வருது. ஒரு காலகட்டம் வரும்போது நமக்கு காமம் இல்லையா, கோபம் மற்றும் ஆளணும் என்ற அந்த மனசு வரும்பொழுது என்ன பண்றோம், நாம இந்த இடத்துக்கு வருகின்றோம் இல்லையா. தொண்டு பண்ணிட்டே இருக்கக்கூடிய நாம அந்த ஒரிஜினலான அந்த சுபாவம் நம்மளை விட்டு கண்டிப்பா போகாது. இங்கே நாம அடக்கி ஆளணும்னு நினைக்கக்கூடியது இந்த குணாதிசயங்களுடைய கீழே நாம் ஆட்கொள்ளப்படும் பொழுதுதான். ஸோ இங்க மனிதனாகப்பட்டவன் அன்பு, அதுக்கப்புறம் நட்பு, இதெல்லாமே வெவ்வேறு நிலைகள்ல பார்க்கறான் இல்லையா. நாடு, வீடு, குடும்பம், அதுக்கப்புறம் சமூகம், அதுக்கப்புறம் அனைத்து விதமான, அதாவது செல்வம், இந்த மாதிரியான இதெல்லாம் அவன் பின்னி பிணையப்படுகின்றான். அதனால மும்மடங்கு துயரங்கள்ல பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அவன் சிக்கிக்கொண்டு கடினமான ஒரு வாழ்க்கையை அவன் கழிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறான். இதுல அழகான வரி எதுனாக்கா, இஸ் ஆப்ளைஜ் டு சர்வ் பை ஃபோர்ஸ் டிக்டேட்ஸ் இல்லையா. அதாவது இந்த இயற்கையினுடைய உந்துதலால் அவன் இன்னொருத்தருக்கு தொண்டு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவன் தள்ளப்படுகிறான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நான் கூட எங்கேயோ போய் கடினமா உழைக்கிறேன்னா எனக்கு ஊதியம் கொடுக்கிறார்கள். அந்த ஊதியத்தை கொண்டு நான் என்ன பண்றேன், என்னுடைய புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபடுகிறேன். எனக்கு ஒரு 4 saree வேணும் இல்லையா, அதை நான் 4 இது என்னென்ன தேவையோ அது நகைகள் வாங்கணும், இப்படி என்னுடைய தேவைகளை நான் என்ன பண்றேன், பூர்த்தி செய்து கொள்கின்றேன். ஸோ இதெல்லாமே என்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காக தான் நான் அவ்வளவு கடினமா உழைக்கிறதே இல்லையா. என்னோடது, என்னுடைய குடும்பம், இப்படிதான். ஸோ தேவையான அத்தியாவசியத்துக்கு மட்டும் நம்ம சம்பாதிக்கிறது கிடையாது. நம்முடைய புலன் திருப்திக்கு ஏற்படுற அளவுக்கு நம்ம சம்பாதிக்கணும்ன்ற அந்த உந்துதல் நம்ம கிட்ட நிறையவே உண்டு இல்லையா. தேவையானது மட்டும் சம்பாதிக்கும் பொழுது ஈடுபாடு கண்டிப்பா இருக்காது. எவ்வளவு வருதோ அதை கொண்டு திருப்திப்படக்கூடிய மனசுக்கு அந்த ஒரு ஈடுபாடு இருக்காது. ஆனா தேவைக்கு அதிகமாக நம்ம பொருள் ஈட்டுறது இல்லையா, நடுராத்திரி வரைக்கும் வேலை செய்யறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் எல்லாருமே செய்திருக்கணும். நீங்க செய்தீங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் கண்டிப்பா செய்திருக்கேன். ஸோ அதனால அவ்வாறு உழைச்சு என்ன ஆகுது, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வலிமையுமே நமக்கு விட்டு போய் விடுகிறது. ஸோ ஒரு புறம் வயோதிகத்துக்கான கஷ்டங்களை அனுபவிக்கணும், இன்னொரு புறம் நம்ம குடும்ப சூழ்நிலையை பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ், இப்படி எல்லாமே நாம என்ன பண்ணுவோம், நம்மளை சுத்தி மென்டலி பிசிக்கலி எல்லாமே நமக்கு ப்ராப்ளம் தான் இல்லையா. ஆனா அதே இறை தொண்டு என்ற இதுல நம்மள நாம நினைப்படுத்தணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 2 வாரமா நான் கோயிலுக்கு போகவே முடியல. ஸோ போன வாரம் எல்லாம் இதாயிடுச்சு, சில வேலை நிமித்தங்களாக சாயங்காலத்துல கோயிலுக்கு போக முடியல எனக்கு. ஸோ நேத்து போனப்போ அங்கே பூ சேவையில அமர்ந்த பிறகு காலையில எழுந்து டக்குன்னு 3:45க்கு எழ முடிஞ்சிடுச்சு. டக்குன்னு எழுந்துட்டேன். அதே நான் கோயிலுக்கு போகலன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வே எனக்கு இருக்கிறதுல. அப்ப போய் பகவானை சேவிக்கிறதுனால யாருக்கு நன்மை, நாம எழுந்து தொண்டு பண்றதுக்கான ஆற்றலை பகவான் கொடுக்கிறார்
இல்லையா? ஸோ அதை நாம கண்டிப்பா வந்து நழுவ விடக்கூடாது. ஒரு காலகட்டத்தில் செய்து கொண்டிருந்த வேலை வந்து பகவான் நமக்கு கொடுத்துருக்காரு. அதை நாம வந்து என்னைக்குமே விட்டுடக்கூடாது. தொண்டு என்பது வழங்கப்பட்ட பொழுது அதை நாம நிறுத்துவதற்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. ஸோ அதை நாம் ஏற்று கடைசி வரைக்கும் செய்யணும்ன்றது நம்முடைய குறிக்கோளாக இருக்கணும். ஸோ இல்லைன்னா நம்மளே அந்த டிஃபரன்ஸை வந்து நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஸோ இறைவன், இட் இஸ் செட் தட் ஹரி த பர்சனாலிட்டி ஆஃப் காட், இல்லையா? ஹரின்னா என்ன அர்த்தம்? பௌதீக பந்தங்கள் இருந்து நம்மள, அதாவது இந்த பௌதீக லாபம், பௌதீக எண்ணங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நமக்கு வந்து நம்முடைய ஈடுபாடை வந்து சுத்தமா கட் பண்ணிடுவார். ஓகே, ஸோ இந்த எதிர்பார்ப்புகளோட உட்கார்ந்து இருந்தோம்னா அதுல இருந்து நம்ம கண்டிப்பா வெளியே வரும். ஹரி, இல்லையா? ஹரி என்பவர் ஹில் பி கட்டிங் ஆல் த நாட்ஸ், இல்லையா? நம்ம அந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவர் வந்து, அதாவது வேரோட நம்மளை வந்து அதுல இருந்து விடுதலை பண்ணிடுவார். ஸோ நம்ம வெறுமனே பக்தி தொண்டு, அடுத்து வந்து அனைத்து விஷயங்களுமே இறைவனுக்காக ஆற்றுகின்றோம் என்ற அந்த உணர்வு, இது எல்லாமே பகவான் நமக்கு வந்து கொடுப்பார். இருக்கும் காலம் வரைக்கும் நம்முடைய கடமையை ஆற்றி இறைவனுக்கு தொண்டு புரிந்து நாம் செல்வது என்பதுதான் நம்முடைய தலையாய கடமை. இது ஒண்ணுதான் நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ இந்த இடத்துல எல்லாருமே மயங்கி விடுறாங்க, இல்லையா? The intelligent who have understood supreme lord in association, இல்லையா? புத்திசாலி யார் ஒருத்தர் வந்து அண்டர்ஸ்டுட் சுப்ரீம், அதாவது தூய பக்தர்களுடைய தொடர்பினால் வந்து இறைவனை யார் ஒருத்தர் வந்து புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு வந்து have become freed from bad materialistic association. அசத்சங்கத்துல இருந்து அவங்களுக்கு மோட்சம், இல்லையா? அண்ட் கேன் நெவர் அவாய்ட் ஹியரிங், எப்பொழுதுமே இறைவனுடைய புகழாரங்களை கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து அவங்க என்னைக்குமே வந்து அவங்களுக்கு விட்டுவிட மாட்டாங்க, இல்லையா? இப்போ பிரேம மாதாஜி வந்து ஷி ஹேட் அ பிரேக், ஆனாலும் வந்து மீண்டும் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க சேர்ந்துட்டாங்க, இல்லையா? ஸோ அதாவது கேட்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் வந்து இறைவன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வாட் எவர் இட் மே பி பொசிஷன்ஸ், எல்லாருக்குமே அப்படிதான். எனிவன் வில் என்டர் இன்டு எனி ஃபேஸ், அது வந்து நம்ம யாருக்குமே எதுவுமே சொல்ல முடியாது. அதுதான் இந்த வாழ்க்கையே. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல யாருக்கு என்ன மாதிரி சூழ்நிலைகள் எப்போ வரும்னு எப்பவுமே யாருக்கும் தெரியாது. ஆனா மீண்டும் வந்து அந்த இடத்துல அமர்றோம் பாருங்க, அதுக்கு அவங்களுடைய மகள் செய்த உபகாரம். ஐ கேன் டெல், மாதாஜிக்கு தெரியுமோ தெரியாது எனக்கு தெரியாது. அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப எல்லாமே அவங்களுடைய பெண் தான் வந்து அதாவது ஜபம் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த மாதிரி வந்து ஈடுபாடு கொண்டு, அதாவது ஷீசர் உள்ள வந்து ஷீசர் டிவோட்டி ஒன்லி, ஆனா இவங்க மாதிரி அவங்க கிடையாது. பட் ஸ்டில் ஷி ஹேஸ் தட் ஃபெய்த், அந்த இதெல்லாமே அவங்களுக்கு அந்த நம்பிக்கை உண்டு. ஸோ ஒன் மோர் டிவோட்டி அவங்க வீட்டில் வந்து கண்டிப்பா வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு நம்பிக்கை வந்து உண்டு. ஸோ அது வந்து என்ன ஆகுனாக்கா நமக்கு நெவர் அவாய்ட் ஹியரிங் த க்ளோரிஸ். இப்போ எதுக்கு இந்த சாது சங்கத்துல எல்லாம் நம்ம உட்காந்துருக்கோம்? நம்முடைய நாலேஜை டெஸ்ட் பண்றதுக்கா? நம்முடைய மெமரி பவரை டெஸ்ட் பண்றதுக்கா? கிடையவே கிடையாது. எந்த அளவுக்கு நாம இறைவன் மீது நமக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு இருக்கு அப்படிங்கறத வந்து சொல்றதுக்கு தான் நம்ம இங்க உட்காந்துருக்கோம், இல்லையா? நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு, நம்ம எந்த இடத்துல நம்ம குறையா இருக்கோம், நம்ம எப்படி நம்ம அதை வந்து அந்த குறையை நிறையாக்கணும் அப்படின்றதுக்கான இதெல்லாம் கேட்டுக்கொள்ளும் பொழுது நாம் என்ன ஆகும்னாக்கா மேலும் வந்து தூய்மை அடையும், இல்லையா? ஹவு தென் குட் பாண்டவாஸ் டாலரேட் இதெல்லாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு நிலையில இறைவன் தன்னோடையே அவர் இருந்தவங்க, இல்லையா? அவரோட வந்து உண்ணுவது, உறங்குவது, எஸ்பெஷலி அர்ஜுனா, இல்லையா? ஸோ அதாவது நம்ம 11th சாப்டரா பகவத்கீதையில, ஹே கிருஷ்ணா, ஹே யாதவா, ஹே சகேலி, இல்லையா? இப்படி எல்லாம் உங்களை வந்து நான் வந்து மரியாதை இல்லாம பல பேர் முன்னாடியும் பேசியிருக்கேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்பார், இல்லையா? ஸோ இப்படி எல்லாம் இருந்த பிறகு அவரை விட்டு அவர் பிரியறோம்னாக்கா எல்லாரையும் விட அதிகமான பாதிப்பு யாருக்கு சொல்லுங்க? அர்ஜுனருக்கு தான், அவங்க வீட்லயே, இல்லையா? செம, அதாவது பாத்தீங்கன்னா இருவருமே நண்பர்கள், ஒரு ஜென்ம இது கிடையாது அவருக்கு, இல்லையா? முதல்ல நாராயண ரிஷியாக, அடுத்து வந்து நெக்ஸ்ட் நரநாராயண ரிஷி இல்ல, இவங்க யாரு ஞாபகம் இல்லையே, ஆனா அவங்களுமே இன்கார்னேஷன்ஸ் தான். நரநாராயண ரிஷியா வந்து கடைசி ஒரு அந்த சகஸ்ர கவசனை வந்து வதம் பண்றது, இல்லையா? ஸோ அந்த மீண்டும் வந்து இப்ப கிருஷ்ணர் அர்ஜுனராக வந்து, ஸோ இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலுமே இருவருமே பிரியாம தான் இருந்திருக்காங்க. வேற எந்த இதுல ராமர் இதுல வந்து யாரு? லட்சுமணர், ராம லட்சுமணர். ராம லட்சுமணர்
ராமலக்ஷ்மணர் அந்த மாதிரி எப்பவுமே பிரிஞ்சது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இறைவனை பிரியாமலே இருக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை கிடைச்சவங்க வந்து இறைவன் அவ்வளோ கூடவே இருந்து அப்போ கிளம்பி போனார்னா அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும்? கண்டிப்பா நம்மளால ஏத்துக்க முடியாது. அந்த பிரிவை வந்து இதைவிட பெரிய பிரிவு என்னன்னா அவர் வந்து கோலோகம் சென்ற பிறகு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியம் அர்ஜுனருக்கு இல்லவே இல்லை இல்லையா? சோ ஒருத்தருடைய பலமே வந்து ஒன்றின் மீது நம்ம வச்சிருப்போம். அந்த பலம் யாராக இருக்கணும்னா இறைவனாக இருக்கணும். அப்ப அது நமக்கு நிரந்தரமா இருக்கும். ஆனா அப்படி இருந்தும் கூட அவர் பிசிக்கலி அவங்களோட இருந்ததால ஸோ அந்த செப்பரேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு நிறையவே பாதிப்பு. ஸோ அண்டர் த சர்க்கம்ஸ்டன்ஸ் ஈஸிலி அண்டர்ஸ்டுட் தட் வாட் மஸ்ட் ஹேவ் பொசிஷன் ஆஃப் பாண்டவாஸ் இல்லையா? ஏன்னா எப்பொழுதுமே பகவான் அவங்களோட இருந்திருக்கார். ஓகே, ஸோ சின்ஸ் த அட்ராக்ஷன் வாஸ் மோர் இன்டென்ஸ் ஃபார் தம், பகவான் மீது அவங்களுக்கு ஈடுபாடு வந்து அதிகம். ஏன்னா கண்டினியூஸ் பர்சனல் கான்டாக்ட் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தாங்க. எப்பொழுதுமே பகவானை ரூபம் நாமம் இல்லையா, அதுக்கப்புறம் அவருடைய புகழ், அடுத்து அவருடைய லீலைகள், இது எல்லாமே வந்து ஒரு தூய பக்தர் வந்து ஈர்க்கும். நம்ம இவ்வளோ பேசுறோம், அவருடைய செயல்கள் எல்லாம் நம்ம எண்ணி பேசுறதுனால தான் உட்காந்து இந்த சங்கத்துல உட்காந்து கேட்டுட்டு இருக்கோம். இல்லைன்னா கண்டிப்பா நாம கேட்க மாட்டோம் இல்லையா? ஸோ தட் இஸ் த ஹையர். ஸோ எந்த ஒரு கதையுமே நம்ம திருப்பி கேட்டா நமக்கு அதுல வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனா இங்க நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து பொருளுரையும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து மொழிபெயர்ப்பு எல்லாமே இறைவனை பற்றியே இருக்குது, அவருடைய பக்தர்களை பற்றியே இருக்கு இல்லையா? மோரலெஸ் ஓரளவுக்கு வந்து சிறிதளவு வேறுபாடு தான் இருக்குமே ஒழிய, ஆனா அனைத்துமே வந்து ஒன்று போலதான் நமக்கு இருக்கு. ஆனாலும் அது திருப்பி திருப்பி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரணம் என்னன்னா அதனுடைய மகத்துவத்தை நாம வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்றனுடைய மகிமையை வந்து திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னா அந்த மகிமை எவ்வளவு உன்னதமானது என்பதை நாம அறிந்து கொள்ளணும். அதை நம்ம மனசுல ஆழ பதிய வச்சுக்கணும். எதை நாம் ஆழ் மனசுல பதிய வைக்கிறோமோ அது மட்டும்தான் கடைசி வரைக்குமே இருக்கும். அது இந்த உடலை விட்டு நீங்கினாலும் அது அந்த ஆழ் மனசுல சப்கான்சியஸ்ல இருக்கிறது கண்டிப்பா அந்த சூக்ஷ்ம உடல் வந்து எடுத்துட்டு போகும். அதனால்தான் நம்ம உணர்வுகள் என்பது மிக மிக முக்கியமானது. அந்த உணர்வுகளை மேன்மையான உணர்வுகளாக நாம கண்டிப்பா மாற்றி அமைத்துக் கொள்ளணும். இல்லைன்னா இந்த பௌதிக உலகத்துல வந்து நாம மீண்டும் மீண்டும் வந்து உழல வேண்டிய கட்டாயத்திற்கு வந்து தள்ளப்படுவோம். ஓகே, ஸோ அந்த சுக்ருதியை நம்ம கண்டிப்பா நிலைப்படுத்திக்கணும். ஓகே, சர்வே இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் இன்னைக்கு பார்க்கலாம். ஓகே, சர்வே தே அனிமிஷைர் அகை அக்ஷைஸ் தம் அனுத்ருத சேதசா வீக்ஷந்தா ஸ்நேக சம்பந்தா விசேலஸ்தத்ர தத்ரஹா. எஸ், யார் வாசிக்கிறீங்க? டிரான்ஸ்லேஷன் அனுப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசி. கவர்ச்சி என்னும் பாத்திரத்திற்குள் அவர்களுடைய இதயங்கள் அனைத்தும் அவருக்காக கரைந்தன. அவர்கள் மனக்கலவரத்துடன் இங்கும் அங்கும் நடந்தவாறு கண்களை சிமிட்டாமல் அவரையே பார்த்து கொண்டு இருந்தனர். பொருளுரை: கிருஷ்ணர் எல்லா நித்திய ஜீவன்களுக்கு இடையிலும் தலைமையானவராக இருப்பதால் அனைத்து ஜீவராசிகளையும் அவர் இயற்கையாகவே கவர்ந்திழுக்கிறார். எல்லா நித்திய ஜீவன்களையும் பராமரிப்பவரும் அவரே. இது கடோபனிஷத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பகவானுடனான நித்திய உறவை விழிப்புற செய்வதால் நிரந்தரமான அமைதியையும் செழுமையையும் அடைய இயலும். பகவானுடைய மாயாசக்தியின் வசியத்தினால் இப்பொழுது அவ்வுறவு மறந்து போய்விட்டது. இவ்வுறவை சிறிது எழுப்பியதும் பந்தப்பட்ட ஆத்மா உடனே ஜடசக்தியின் மாயையிலிருந்து விடுபட்டு பகவானின் சகவாசத்தில் தீவிர பற்று கொள்கிறான். இச்சகவாசத்தை பகவானுடனான நேரடியான தொடர்பினாலும் பெறலாம், அல்லது அவரது நாமம், புகழ், உருவம் மற்றும் இயல்பு ஆகியவற்றுடன் கொள்ளும் தொடர்பினாலும் பெறலாம். ஸ்ரீமத் பாகவதத்தை தூய பக்தரிடமிருந்து அடக்கமாக கேட்டறிவதால் பந்தப்பட்ட ஆத்மா இப்பூரணத்துவ நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப அழகான பர்பட்ஸ். ஆக்சுவலி ஐ திங்க் இதெல்லாம் நான் உங்களோட சேர்ந்து முன்னாடியும் படிச்சிருக்கேன். ஆனா அப்போ இந்த அளவுக்கு உணர்வு என்பது கண்டிப்பா வேலை செய்யல. ஆனா ஒருத்தர், அதாவது நம்ம பிரிவினுடைய அந்த இது வந்து பார்க்கும் பொழுது இறைவன் என்று வரும் பொழுது அதனுடைய ஈர்ப்பு எவ்வளவு இருக்குன்றது இந்த வார்த்தைகள் மூலியமா பகவான் நம்மளுக்கு நிறையவே உணர்த்துறார் ஆக்சுவலி இல்லையா? ஸோ நம்ம எல்லாருமே ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஆனா இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து உணர்றதுக்கான அந்த வாய்ப்பை வந்து இந்த எழுத்துக்கள் மூலியமா நமக்கு அவர் கொடுத்துருக்கார். ஸோ அவருடைய திருவடிகளுக்கு நம்முடைய நமஸ்காரங்களை கண்டிப்பா தெரிவிக்கணும். ஸோ ஆல் தேர் ஹார்ட்ஸ் ஆர் மெல்டிங். எல்லாருடைய ஹிருதயங்களுமே வந்து அவரை
அவருடைய பிரிவை எண்ணி வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? ஹிருதயங்கள்லயே, வெளியில கிடையாது, ஹிருதயத்துல. ஓகே. சோ அதாவது கண்களை இப்படி எப்படி இமையை வந்து எடுக்காம இல்லையா? சோ ஹீதர் தீதர், அதாவது இப்படி எப்படி அசையாம வந்து அவரையே வைத்த கண் வாங்க அதை எடுக்காம பாக்குறதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்படின்னா மனசுல அவ்வளவு அவரோடு இருந்த ரிலேஷன்ஷிப், சம்பந்தத்தை வந்து அவங்களால வந்து நினைவு கொள்கிறார்கள். பகவான் இந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு என்ற அந்த ஆதங்கம், இது எல்லாமே அவங்க கிட்ட தோன்றது. இருக்கையிலேயே வந்து கிருஷ்ணர் வந்து ஈர்க்கப்படக்கூடியவர் தான் இல்லையா? பிகாஸ் இஸ் த சீஃப் எட்டர்னல் அமங் ஆல் த எட்டர்னல்ஸ். ஏன்னா நித்தியமான இந்த ஜீவன்களை படைத்த அவர்தான் பரம நித்தியமானவர் கூட இல்லையா? அவர் ஒருத்தர் தான் இந்த நித்தியமானவர்களை எல்லாருமே வந்து ரட்சித்து கொண்டிருப்பவர். சோ கதா உபநிஷத்துல கூட என்ன சொல்லப்படுகிறது? ஒருத்தர் வந்து நிரந்தரமான அமைதியும் அது மேலும் வந்து செழிப்பையுமே அவங்க வந்து எவ்வாறு அவர்கள் அடைய பெறுவார்கள் என்றால், பகவானோடு இருக்கக்கூடிய நித்தியமான உறவு முறையை அவர்கள் வந்து ஏற்படுத்தி கொள்ளும் பொழுதுதான். ஓகே. சோ அந்த உறவு முறை வந்து நாம எது வரைக்கும் நாம் ஏற்படுத்திக்கலையோ அது வரைக்குமே வந்து அந்த உறவு முறை வந்து, அதாவது நம்ம வந்து இந்த மாயையில வந்து நம்ம வந்து விழுந்திருப்போம். சோ எப்போ அந்த நித்தியமான உறவு முறையை நம்ம வந்து ஏற்படுத்திக்கிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம அதுல வந்து வில் பி ரிஜாய்சிங். நமக்கும் அந்த ஆனந்தம் என்பது கிடைக்க பெறுகிறது இல்லையா? பகவான் மட்டும்தான் ஆனந்தம் கொள்கிறார் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆனா நமக்கும் அந்த சிறிதளவு ஆனந்தத்தை பகவான் நமக்கு கொடுக்கிறார் இல்லையா? அவருடைய இது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயங்கள், அதாவது நல்ல டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாமே இறைவன் கிட்ட இருந்து வந்ததுதான் இல்லையா? இல்ல அது ஒன்ஸ் திஸ் ரிலேஷன் இஸ் ஸ்லைட்லி ரிவைவ், அதாவது ஒரு முறை நாம் அதை புதுப்பித்தோம் என்றால் இல்லையா, அந்த கட்டுண்ட நிலையிலிருந்து நாம் வந்து விடுதலை அடைகின்றோம். அண்ட் பிகம்ஸ் மேட் ஆஃப்டர் த அசோசியேஷன். எப்பவுமே இறைவனோட சம்பந்தத்தையே வச்சுட்டு இருக்கணும்ன்ற அந்த உணர்வு வந்து மனசுல வந்து நிறையவே தலை தூங்கும். ஸோ திஸ் அசோசியேஷன் எப்படின்னாக்கா பை ஒன்லி பை த பர்சனல் கான்டாக்ட் ஆஃப், இது நான் கண்டிப்பா நேத்து உணர்ந்தேன். ஸோ ஏன்னா இந்த அளவுக்கு ஏன் உடல் வந்து ஒத்துழைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா ஒரு சில காரணங்களுக்காக என்னால கோயிலுக்கு போக முடியாதனால சோ அப்படி ஒரு சூழல் இருந்தது. ஆனா வருத்தப்படல. எப்பவுமே இறைவனை நினைக்கக்கூடிய மனசு வந்து கொடுத்திருக்காரு இல்லையா? அதனால மனதளவுல எப்பவுமே நானும் பிரார்த்திச்சேன். எதுவுமே இல்லை என்று நாம் இயங்கக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையுமே நம்ம வந்து அனுபவிக்கணும். அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கணும்னு தான் நம்ம இந்த மொழிபெயர்ப்புல எல்லாம் படிக்கிறோம். அதை நம்ம வாழ்க்கையில நாம வந்து அமல்படுத்தி தான் ஆகணும் இல்லையா? சோ இதையுமே அவர் நமக்கு பார்த்துப்பார். ஆனா நேத்து அந்த ஜெகநாதரை பார்க்கும் பொழுது ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அங்க மெய் மறந்த அந்த சங்கீர்த்தனம் இல்லையா? அதெல்லாம் நம்ம மனசுல எடுத்துட்டு வரும்போது நம்மளையே மறந்து விடக்கூடிய அந்த ஒரு உணர்வு ஆக்சுவலி இல்லையா? சோ இறைவனுடைய புகழ், நாமம், அதுக்கப்புறம் ரூபம், இது எல்லாமே தன்மை, இதெல்லாம் நம்ம வந்து எண்ணும் பொழுது அது வந்து நித்தியமான ஒரு உறவுமுறை. அது என்றைக்குமே நாம வந்து அதாவது பிரிந்து விடவே முடியாத ஒரு உறவுமுறை என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஸ்ரீமத் பாகவதம் தான் இந்த பக்குவத்தை நமக்கு வந்து எடுத்துரைக்கிறது. சோ அதாவது நாம கட்டுண்ட நிலையிலிருந்து பூர்ணமான, அதாவது விடுதலை அடைந்த நிலையில வந்து நம்மளால வந்து பக்குவப்படுத்தி கொள்ள முடியும்னா நாம அடக்கத்தோட இந்த பாகவதத்தை கேட்பதால் மட்டும்தான் நமக்கு கிடைக்க பெறும் இல்லையா? சோ இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனோட நான் இன்னைக்கான இந்த கிளாஸை வந்து நிறைவு செய்கின்றேன். சோ வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவ ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. ஸோ நான் தான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் உங்க எல்லாருக்குமே. இந்த வாய்ப்பை வந்து பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை பகவான் கொடுத்தார். மேலும் வந்து நந்தி பிரபுஜி மூலியமா இந்த பிளாட்ஃபார்ம்ல பேசுறதுக்கு வந்து அவருடைய கிருபையாலும் கிடைக்க பெற்றேன். ஸோ ஆனா இதை உணர்வதற்கான ஒரு பிராப்தத்தையுமே வந்து கொடுக்குறார் பகவான். நீ ஒரு முறை படிச்சா பத்தாது, 4 வாட்டி படி, அப்பதான் உனக்கு மண்டையிலேயே ஏறும் அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ ஸோ அதை படிக்க படிக்க வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்குது ஒன்னொண்ணுமே இல்லையா?